This evangelistic prophetic conference. Hallelujah. Hallelujah. God is good all the time, and all the time God is good. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். நம் தேவாதி தேவன் அவர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. நம் கர்த்தாதி கர்த்தர் அவர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஹாலெலூயா, ஹாலெலூயா. இந்த நாளிலும் நம்ம தேவனை ஆராதிக்க போகிறோம், அவருடைய வார்த்தையை கேட்க போகிறோம், அவருடைய சமூகத்தில் காத்திருக்க போகிறோம், எதிர்பார்ப்போடு இருப்போம். ஏன்னா தேவன் நம்மத்தில பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஹாலெலூயா, ஹாலெலூயா. அவர் நமக்காய் இந்த உலகத்தில் வந்தவர். ஆமேன். ஹாலெலூயா. நமக்காய் இந்த பூமியில அவர் உதித்தார், நமக்காய் பிறந்தார், நமக்காய் வளர்ந்தார், நமக்காய் வாழ்ந்தார், நமக்காய் சிலுவை மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். ஹாலெலூயா, ஹாலெலூயா. நம் ஆராதிக்கிறதான தேவன், அவர் நமக்காய் வந்தவர். ஆமேன். இந்த நாளிலும் அவரிடத்துல நம்ம கிட்டி சேரும். As we get closer to God today, let's focus on the Lord Jesus Christ and worship him, for he came down for us. Amen. He came down for us. He came down from all his glory, leaving all his glory, leaving all his pleasure. He came down to this earth for us. Amen. நமக்காய், நமக்காய் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நமக்காய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். Amen. God came for us. நீங்களும் பக்கத்துல இருக்கவங்க பார்த்து சொல்லுங்க, நமக்காய் ஆண்டவர் வந்தார். Jesus Christ came for us. Hallelujah. God in human form. He came down for us. Hallelujah. Manitha roopamai devan namakkai vandare. Let's worship him for what he did for us. Hallelujah. Let's focus on him and say, Lord Jesus, I thank you for you came down for me, O Lord. Irukkada nadathila karangalai uyarthi kangalai moodi aandavara nokki paarthu solva, aandavare neer enakkai irangi vandire, neer enakkai vandire swami, umakku naan nandri seluthugira aandavare. You are the light, Lord Jesus. Neer dhaan aandavare jodigalin pidha. Oh, you are the father of lights, Lord. You came down for humankind, O God. இந்த இருளான உலகத்தில் ஆண்டவரே நீர் வெளிச்சமாய் வந்தீரே சுவாமி. இந்த மாயமான உலகத்தில், இருளான உலகத்தில் நீரே ஒளியாய் வந்தீரே சுவாமி. ஓ தேங்க்யூ ஜீசஸ். நீர் மெய்யான ஒளி ஆண்டவரே, நீர் மெய்யான ஒளி ஆண்டவரே. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மை நாங்கள் வணங்குகிறோம். We bow down to you, Lord Jesus, and worship you, for you are the true light of the world. Oh, we thank you, Jesus. You're the light of the world. You step down into darkness. Open my eyes, let me see the beauty that made this heart adore you. Hope of a life spent with you. Light of the world, light of the world, you step down into darkness. Open my eyes, let me see the beauty that made this heart adore you. Hope of a life spent with you. So here I am to worship, here I am to bow down, here I am to say that you're my God. You're altogether lovely, altogether worthy, altogether wonderful too. So here I am to worship, here I am to worship. Oh, wherever you are, my brother, my sister, come on, let's join together and worship this King of Kings. Come on, let's join together and worship and say, Lord, you're all together lovely, Lord. You're all together worthy, Lord Jesus. All together wonderful to me. This Jesus Christ is the King of Kings and the Lord of Lords, the King above all kings, magnificent Father. Oh, his majesty is great, glorious, highly exalted one, seated on the throne. But he humbly came down for us. Namakkai thaalvin roopam eduthu
மனு அவதாரத்துல இயேசு கிறிஸ்து நமக்காய் வந்தார், நமக்காய் வந்தார். ஹல்லேலூயா! உங்களுக்காய் வந்தார், எனக்காய் வந்தார். He is the king of all days, king of all days, you're so highly exalted, glorious in heaven above. Humbly you came to the earth you created, all for love's sake became poor. King of all days, king of all days, you're so highly exalted, glorious in heaven above. Humbly you came, humbly you came to the earth you created, when all for love's sake became poor. So here I am to worship, here I am to bow down, here I am to say that you're my God. You're altogether lovely, altogether worthy. Come on, let's worship the Lord. Oh, come on, let's worship the King. Oh, let's say, here I am, Lord. Here I am to worship. Here I am. Oh, thank you, Jesus. Let's look up to the cross of the Lord Jesus Christ and say, Lord, I will never know how much it cost to see my sins on the cross. My brother, my sister, Jesus Christ died for your sin, for my sin, not because he sinned. He is sinless. அவர் பாவம் இல்லாதவர். நமக்காய் பாவமானார், நம்முடைய பாவங்களுக்காய், நம்முடைய அநியாயங்களுக்காய், நம்முடைய அக்கிரமங்களுக்காய், நம்முடைய துரோகங்களுக்காய் அவர் சிலுவையிலே பாவமானாரே. அவரை பார்த்து சொல்லுங்க. To see my sin upon that. Oh, I'll never know how much it cost to see my sin. Let's raise a voice and say, I'll never know, I'll never know how much it costs to see my sin upon that cross. I'll never know how much it costs to see my sin upon that cross. Here I am to worship, here I am to bow down, here I am to say that you're my God. You're altogether lovely, altogether worthy, Lord, you are worthy, Lord, altogether wonderful.
Here I am to bow down. Here I am to say that you're my God. You're altogether lovely. Altogether worthy. Oh, we thank you, Jesus. Oh, hallelujah. The Bible says, call upon the name of the Lord and be saved. Call upon the name of the Lord and be saved. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவோம், அவருடைய நாமத்தை உரக்க சொல்லுவோம். ஏனால் அவர் நாமம் ரட்சிப்பு, அவர் நாமம் ரட்சிப்பு. நம்மை மீட்கும் பொருளாய் வந்தவர் யேசுவா. ஹல்லேலூயா. Call upon the name of the Lord and be saved. My brother, my sister, let's call upon Jesus. Call upon the name of the Lord and be saved. Today is the day of salvation. Let's repent unto God and say, call upon the name of the Lord. Jesus, I need you. I need you for my life, Lord. I need you in my heart, Lord. Call upon the name of the Lord and be saved. Come on, let's lift our voice and say, call upon the name of the Lord. Call upon the name of the Lord and be saved. Yeshua, Yeshua, call upon the name of the Lord and be saved. Yeshua, come on, lift your voice and say, Yeshua, call upon the name of the Lord and be saved. Yeshua, I call upon the Lord. Call upon the name of the Lord. Wherever you are, come on, let's kneel down before the presence of God and call upon Jesus. Say it, Yeshua. Call upon the name of the Lord and be saved. Yeshua. Call upon the name of the Lord and be saved. Lift your hands and say to him, here I am to worship. Here I am to bow down. Here I am to say that you're my God. You're altogether lovely. Oh, thank you, Jesus. Altogether lovely. As we worship the Lord is calling unto us. Repentance. The Lord is calling us to repent unto him. Manam thirumba deva namai alaikkirar. Nammude thagappun edathila manam thirumba. Nammude ullathai thiruppi devane nokki paarka. Nammude pollada valigil irundhu manam thirumba. Let's come to the Father. Let's come to the Father, the one who created us, the one who formed us. நம்மை உருவாக்கினவர், நம்ம மீட்கும் பொருளாய் தன்னையே தந்தாரே. Come on, let's come back to the Father. ஒரு கேளுஷாந்தரதியாந்தலரே. Oh, as the music plays now, we're going to pray for you. Whoever wants to come back to the Father, whoever wants to come back to the love of God, this is the moment for you. As Beryl is going to lead us in prayer, Holy Spirit will minister unto you at this point. Come on, let's open our heart and welcome the presence of God in our midst. Holy Spirit, come.
Oh, people of God, open your heart before the presence of God. Oh, Sheha Dure Kabalarebi, O Kalarebi. Oh, Sheikh Habandure Kalarebi. How long can we hard-necked? How long can we turn our backs to our God? How long? How long? Lord, one more chance, one more chance. How long we have been saying that? This is the time to turn back to Him. This is the time to redeem our way back to Him. Oh, think of all your deeds and submit everything before the Almighty God, the one who was slain, the one who was slain like a lamb. Oh, Sheikha Manderekha. Oh, Sheikha Laraba, Sheikha Laribi. Oh, Kamba, Sheikha Laraba. Oh, Lahadurekha Laribi. He's yearning for our love. He's yearning for the people of God's love. Oh, Sheikha, repent now. Open your heart before Him. Pour out your love by repenting all of your ways. No longer the old ways. Oh, Sheikha Mala. Oh, Sheikha Lama Sheikhe. The Lord Jesus gave of Himself for our sins. He led Himself for our humiliation. He went through all the humiliation. Oh, imagine, imagine that. And pour out your heart. You tear your heart before Him. Oh, Sheikh Malade. Oh, Kabala Lama Shera Baha. Oh, Neva Sheikha Larebi, Oh Larebi. Oh, Laharebi. Oh, He is our first love. Even before we knew Him, He knew us. He called us by each of your names. Oh, think of that love. Think of that love. And come back to Him. Come back to Him. Oh, Lord Jesus, we remember all of your sacrifices that you went through right from the night of the Gethsemane, right from the moment of the Garden of Gethsemane. Oh, you wept and wept and wept. Oh, you were longing for the strength from the Father God, only for us to be redeemed from the uttermost darkness. Oh Lord, we don't want to put you in shame by continuously sinning again and again, Lord. Oh, we repent. Lord, you walked through the rough path. Oh, you were beaten. You were not just beaten. You let yourself to be shredded. Oh, your muscles, your skin was shredded only for our sins. Oh, we should be having in that place, Lord. But because of us, you chose to bear everything. Oh, you stepped down from your glorious place. Only for us, Lord. Only for us. Oh, we thank you. People of God, tell Him how much you love Him. The passion of the Lord Jesus Christ is incomparable. It's unmatchable. Oh, we thank you, Jesus. Oh, thank you, Lord. Oh, you were crowned with beautiful stones in heaven, but you left everything and you took upon the crown of thorns that pierced your eyebrows, that pierced your forehead. Oh, Shemba Hadure Kalarebi, because of our evil thoughts, or because of our evil intentions. Oh, you went through so much, Lord, so that we could live right now peacefully. Oh, we come back to you. We come back to the altar. Your arms are open wide. Your arms are open wide. Oh, we thank you, Jesus. Right now, you're hugging your children and placing your sweet kisses, looking at their righteous heart because they repented back to you. We thank you, Lord. Oh, we thank you. And here we are to worship you, Lord.
look up to you, Jesus. We look up to your love, O God. உம்முடைய அன்பை நோக்கி பார்க்கிறோம். சிலுவையில் ஆண்டவரே எங்களுக்காய் தொங்கி நிறே சுவாமி, உடைய கரங்களிலே ஆணிகளால், உடைய கால்களிலே ஆணிகளால் அடிக்கப்பட்டு எங்களுக்காய் தொங்கி நிறே சுவாமி. உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா, உடைய அன்பை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவர் எங்களுக்காய் நீர் உடம்பு முழுவதும், உடல் முழுவதும் ரத்தம் சிந்தப்பட்டதே ஆண்டவரே, தலை முதல் கால் வரைக்கும் ஆண்டவரே ஓ ரத்தம் வடிந்ததே சுவாமி. உம்முடைய பாவமில்லாத உம்முடைய ரத்தத்தை எங்களுக்காய் நீர் சிந்தினீரே, குற்றமில்லாத உம்முடைய ரத்தத்தை எங்களுக்காய் நீர் சிந்தினீரே. உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. சிலுவையில் தொங்கும் இயேசுவை பார், திரு ரத்தம் சிந்தும் தேவனை பார். சிலுவையில் தொங்கும் இயேசுவை பார், திரு ரத்தம் சிந்தும் தேவனை பார். சிலுவையில் தொங்கும் இயேசுவை பார், திரு ரத்தம் சிந்தும் தேவனை பார். முள்முடி தலையில் பாருங்களே, முகமெல்லாம் ரத்தம் அழகில்லை. முள்முடி தலையில் அழகில்லை. கல்வர்கள் நடுவில் கதறுகிறார், கல்வர்கள் நடுவில் கதறுகிறார். கருணை தேவன் உனக்காக, கருணை தேவன் உனக்காக. சிலுவையில் தொங்கும் இயேசுவை பார், திரு ரத்தம் சிந்தும் தேவனை பார். சிலுவையில் தொங்கும் இயேசுவை பார், திரு ரத்தம் சிந்தும் தேவனை பார். கை காலாணிகள் காயங்களே கதறுகிறார் தாங்க முடியாமல், கை காலாணிகள் காயங்களே கதறுகிறார் தாங்க முடியாமல். இறைவாயேன் என்னை கை நெகிழ்ந்தீர், இறைவாயேன் என்னை கை நெகிழ்ந்தீர். என்றே அழுது புலங்குகிறார், என்றே அழுது புலங்குகிறார். சிலுவையில் தொங்கும் இயேசுவை பார், திரு ரத்தம் சிந்தும் தேவனை பார். அந்த பாடலை பாடிக்கொண்டே இருக்கும் போது, சிலுவையில் தொங்கும் as we are singing the song, அவருடைய சிலுவை காட்சி நமக்கு முன்பாய் தெரிகிறது. உங்களுடைய கண்களில், நம்முடைய நினைவுகளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை நோக்கி பார்க்கிறோம். இந்த வேளையில எத்தனையோ பேர் தேவனுடைய அன்பை உணராதவர்களாய், தேவனுடைய அன்பை பெற்றுக் கொள்ளாதவர்களாய் இந்த உலகத்துல உலகத்தின் மாயைக்கு பின்பாக போய்கொண்டிருக்கிறார்களே. We're going to pray for them right now.
அவர்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். உங்கள் நினைவில் உங்களுக்கு தெரிந்ததான யாராவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத நபர் இருப்பாரானால் அவரை நினைத்து கொள்ளுங்கள். இந்த வேளையில் நம்ம ஜெபிக்க போகிறோம், சுருக்கமாக ஜெபிக்க போகிறோம், ஆனால் தேவனுடைய வல்லமையை காணப்போகிறோம். We're going to see the power of God work in our lives and in the lives of those our friends or family, those who are not saved. நம்முடைய குடும்பத்தில் நண்பர்கள் யாரோ ஒருவர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையிலையும் தேவனுடைய அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ள உணர தேவன் அவர்கள் மனக்கண்களை திறக்க நம்ம ஜெபிக்க போகிறோம். முரளி இப்போது ஜெபிக்கும் போது நம்ம எல்லாரும் சேர்ந்து லெட்ஸ் ப்ரே டு தி லார்ட். பிரியமானவர்களே, ஓ ஷால் தரபாகதூர் ஆண்டவரே, என் தேவனாகிய கர்த்தாவே, என் ஜனங்கள் ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் எவ்வளோ பேர் ஆண்டவரே உம்மை அறியாமல் இந்த வேலை இருக்கிறாங்கப்பா, எவ்வளோ பேர் ஆண்டவரே என்னுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் இந்த வேலையில் உம்முடைய அன்பை அறியாமல் இருக்கிறாங்க தகப்பனே. இந்த வேலையில் அப்பா நாங்கள் உண்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேலையில் தான் உம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நாங்கள்லாம் உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்பை அவளை ருசிக்கட்டும் இந்த வேலையில், இந்த ஆராதனை வேலையில் யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ இப்பொழுது உம்முடைய அன்பு உம்முடைய சிலுவையில் நீ தொங்கின அந்த கடூர காட்சியானது இந்த வேலை அவளை தொடட்டும் சுவாமி. இந்த வேட உம் அன்பு அவருடைய உருவை குத்தட்டும் சுவாமி. இந்த வேட உம் அன்பு அவருடைய மனக்கண்களை திறக்கட்டும் சுவாமி. இந்த வேட அன்பு அவருடைய மனக்கண்கள்லாம் திறக்கப்பட்டு அவருடைய கட்டுகள்லாம் விடுவிக்கப்படும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர் என்பதை அவளுக்கு காண்பித்தருளும், நீரே தேவன் என்பதை அவளுக்கு காண்பித்தருளும், நீரே நல்ல பரிகாரி என்பதை அவளுக்கு காண்பித்தருளும் சுவாமி. இந்த வேளையில ஒரு ரட்சிப்பின் நாளாக அது இருக்கட்டும் அப்பா. இந்த வேளையில ஒரு விடுதலையின் நாளாக அது இருக்கட்டும் அப்பா. இந்த வேளையில உடைய பிரசன்னமானது அவருடைய இல்லத்திற்குள்ளாய் கடந்து போகட்டும், அவருடைய உள்ளங்களுக்குள்ளாய் கடந்து போகட்டும் சுவாமி. அவளை கத்தர் ரட்சிப்பீராக, உம்முடைய மகத்துவத்தை காண்பிப்பீராக. எங்களுக்காக நீர் பலியானீரே, எங்களுக்காக நீர் ரத்தம் சிந்தினீரே, எங்களுக்காக யாவையும் இழந்தீரப்பா. இந்த வேளையில அவளை அதை அறியும்படி செய்யும். உம்முடைய ஜனங்களை கத்தர் தொடுவீராக. Touch them, Lord. Touch them, Lord. Touch them, Lord. O Shantara Bakashi Aralako. Thank you, Lord Jesus. Oh, Devane aradhithu kondirukkiradha indha velaiyila. Devanudaiya anbanadhu akkini pola namai nirappi kondirukkiradhu. Love of God is filling each one of us as fire. Akkini pola devanudaiya anbu. The passion of God, the passion of Christ is filling us as fire. Oh, hallelujah. தேவனுடைய வார்த்தைக்காக நம்ம காத்திருக்க போகிறோம். ஆமென். ஒரு சிறிய இடைவெளிக்கு நம்ம போக போகிறோம். பட் ஆஃப்டர் த பிரேக் யூ வில் ஹியர் த வேர்ட் ஆஃப் காட் பை பாஸ்டர் ஜஸ்டின் சாமுவேல். ஸோ டோன்ட் கோ எனிவே, வெயிட் இன் த பிரசன்ஸ் ஆஃப் காட். காட் வில் டூ வண்டர்ஸ் இன் யோர் லைஃப். ஆமென். வந்தால் நீ ஆயத்தமா, அவர் கர்த்தர் என்று நீயும் அறிவாயோ, அவரை ரட்சகராக நீயும் ஏற்றுக்கொண்டார், ராஜாவோடு என்றென்றும் வாழுவார். மீண்டும்
திருடனை போல அவர் வருகிறார். வானம் மீதில் அவரை மகிமையிலே சந்திப்போ. மாரநாதா இயேசு மீண்டும் வருகிறார். அன்பார்ந்த நேயர்களே, இப்பொழுது இயேசு ஊழியர்களுக்கு உங்கள் உதார்த்தமான காணிக்கைகளை www.jesusministries.org என்ற எங்கள் இணையதளத்திற்கு சென்று ஆன்லைன் டொனேஷன் வழியாக நீங்கள் செலுத்தும் காணிக்கைகளை உங்கள் டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு மூலமாகவும் செலுத்தலாம். மேலும் ஆண்ட்ராய்ட் செயலிகளான கூகுள் பே, போன் பே, பேடிஎம் போன்றவற்றில் நீங்கள் செலுத்தலாம். செலுத்துவதற்கான கைபேசி எண் 9003088847. இந்த எண்ணிற்கு செலுத்திய பிறகு வாட்ஸ்அப் அல்லது SMS வழியாக உங்கள் பெயர், முகவரி மற்றும் செலுத்திய தொகையை எங்களுக்கு அனுப்பவும். மேலும் எங்கள் வங்கிக் கணக்கில் மூலமாகவும் நீங்கள் செலுத்தலாம். எங்கள் வங்கிக் கணக்கு விவரங்கள் அக்கவுண்ட் நேம் ஜீசஸ் மினிஸ்ட்ரீஸ், அக்கவுண்ட் நம்பர் 1071042995, பேங்க் நேம் SBI பேங்க், பிரான்ச் வில்லிவாக்கம், பிரான்ச் கோட் 7108, IFC கோட் SBI NN00701 08. மேலும் ஜீசஸ் மினிஸ்ட்ரி என்ற பெயருக்கு உங்கள் காணிக்கைகளை மணி ஆர்டர் மூலமாகவும் டிடி செக் மூலமாகவும் செலுத்தலாம். எங்கள் அலுவலக முகவரி: இயேசு ஊழியங்கள், 810 பழைய GND சாலை, காரனோடை, சென்னை 667. மேலும் விவரங்களுக்கு 0444050000. எங்கள் மின்னஞ்சல் முகவரி partner@jesus. Greetings to you in the wonderful and the matchless name of Lord and Savior Jesus Christ. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவானவரின் அதிசயமான ஈடு இணையற்ற திருநாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். It is such a great joy and a privilege for me to visit you through this evangelistic prophetic conference. இந்த சுவிசேஷ தீர்க்கதரிசன மாநாட்டின் மூலம் உங்களை நேரில் சந்திப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியின் சாட்சியமாகும். Well, I feel it as a great honor and a privilege for me personally because this is the first evangelistic prophetic conference that I am preaching of this year. இந்த புதிய ஆண்டின் முதல் சுவிசேஷ தீர்க்கதரிசன மாநாட்டில் நான் பிரசங்கிக்கிறபடியினால் தனிப்பட்ட விதத்தில் இது எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய கனமான சாட்சியமாகவே நான் கருதுகிறேன். I want to thank God, Almighty God, for this opportunity. இந்த பொன்னான வாய்ப்புக்காக சர்வவல்ல தேவனுக்கு மனதார நன்றி சொல்கிறேன். And I want to thank my father in Christ, our dear Sadhu Ayya, for you know allowing me to come and minister in this great conference. இந்த ஒரு மகத்தான மாநாட்டில் ஊழியம் செய்வதற்கு என்னை அன்போடு அழைத்து அனுமதித்த கிறிஸ்துவுக்குரிய அன்பு தகப்பனாராகிய சாதையா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். He has been doing wonderfully wonderful great things, the plan of God on this earth, and we are able to witness that right in the place wherever I am standing and preaching the word today. மகத்தான தேவனுடைய திட்டத்தை அன்பையா அவர்கள் இந்த பூமியிலே மிக சிறப்பாக அருமையாக நிறைவேற்றி கொண்டிருக்கிற அந்த வாக்கியத்தை இன்றைக்கு நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் இந்த இடத்தில் நேரடியாக கண்கண்ட சாட்சியாக நிற்கிறேன். And there is another uniqueness to this is the first time I am preaching from the
the new property of Jesus ministries yesu uliyangalukku devan koduthirukkum pudhiya idathil mudhal murayaga nindru naan prasangippathu innalin uliyathin thanithuvam vaindha oru visheshamagum personally as I entered into this campus it was giving me a great joy and some kind of a feeling and also I was able to feel the presence of the Lord as I entered into this property இந்த சொத்துக்குள்ளாக தேவன் கொடுத்த நிலப்பரப்புக்குள் கால் வைத்த உடனே தனிப்பட்ட விதத்தில் மிகப்பெரிய ஒரு பரிசுத்த சமூகத்தை உணர்ந்தேன் ஒரு பேருவகையின் உள்ளத்திலே நான் ஆனந்த பாக்கியம் அடைந்தேன் and I was really thanking God for this wonderful blessing the Lord has given to Jesus ministry and to all of us for blessing of the body of Christ கிறிஸ்துவின் சரீரத்தின் ஆசீர்வாதத்துக்காகவே இயேசு ஊழியங்களுக்கும் நம் யாவருக்கும் தேவன் கொடுத்த இந்த ஒரு ஆசீர்வாதமான இடத்துக்காக உண்மையாகவே என் உள்ளம் பேருவகை கொள்கிறது நான் மனதார ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன் I'm able to see a great progress in the construction work that is happening here and I'm able to thank God because I came here in the month of January to see how the construction was going on but now to see such a huge progress from whatever I saw a month ago I'm really thanking God for this great progress the Lord has given புதிய இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் கட்டட கட்டுமான பணிகளை பார்க்க ஜனவரி மாதம் வந்ததிலிருந்து இப்பொழுது நான் வந்தபொழுது இந்த ஒரு மாதத்துக்குள் தேவன் கொடுத்திருக்கும் சிறப்பான வளர்ச்சியின் முன்னேற்றத்தை கண்டு உண்மையாகவே தேவன் இந்த கட்டுமான பணிக்கு பாராட்டின தயவுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன் I'm able to see that this construction is closing completion இந்த கட்டுமான பணி நிறைவு கட்டத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறதை என்னால் பார்க்க முடிகிறது We also know that lot of interior work and lot of other work that needs to be done இந்த கட்டடத்தை முழுவதும் பூரணமாய் சிறப்பிக்க உள்கட்டமைப்பு உள்ளலங்காரம் என்று இன்னும் ஏகப்பட்ட உள் வேலைகள் செய்ய வேண்டியது எஞ்சி இருக்கின்றன Therefore it is our job to stand along with this ministry to build this wonderful construction plan that the Lord has given to this ministry agave inda ooliyathukkendra kathar kodutha arumaiyana thittathinpadi inda kattumanathai sirappaga niraivetti mudipadharku inda ooliyathin thevigalukku kai koduthu thol koduthu thunai irukka vendiyathu nam kadamaiyagum I'm sorry when you sow into a good ground you will definitely reap a hundredfold of its blessing valamana nalla nilathil ningal vidaikkum bolude 100 madangu aashirvaadangalai aruvadai seivathu nichayame nichayam even today we're going to go into the word of the lord indraikkum kathudaiya vaarthaikkul nam kadandhu sella pogurom before that adarku munbadhaga take this link and share it to your friends and families and to your relatives indha inaippai udanadiyaga neengal eduthu ungal sonda vanda uravugal kudumbam mattum nanbargalukku pagirndu kollungal Share about this program to all your friends and families. இந்த நிகழ்ச்சியை குறித்து உங்கள் நண்பர்கள் குடும்பத்தார் யாவரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். Today the Lord is about to heal many of you. இன்றைக்கு உங்களில் அநேகரை கர்த்தர் சுகமாக்க இருக்கிறார். God is going to set many of your houses free from the clutches and the bondages of the evil. பொல்லாத பிசாசின் தீய கோரப்பிடியின் அடிமைத்தன நுகங்களிலிருந்து உங்கள் வீடுகளிலே பெரும்பாலான உலகத்தினைக்கு விடுதலை ஆக்க போகிறார் and the lord is about to bring some of you out of the darkness இருளுக்குள் இருக்கிறவங்களில் அநேகரை கர்த்தருக்கு வெளியே மீட்டெடுக்க போகிறார் how are you going to come out of your darkness உங்கள் இருளுக்குள் இருந்து நீங்கள் எப்படி தான் வெளியே வர போகிறீர்கள் because the word of the lord which is a light to our feet to our path is going to be shined upon your life நம்முடைய கால்களுக்கும் பாதைக்கும் தீபமாய் வெளிச்சமாய் இருக்கும் கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையின் மேல் பிரகாசிக்க போகிறபடியினால் வெளியே வருவீர்கள் therefore if you have any one of your families or friends that you know that really needs a breakthrough just feel free to call them and ask them to tune in into angel tv ஆகையால் உங்களுக்கு தெரிந்த குடும்ப உறவினர் நண்பர் யாராயிலும் இருளுக்குள்ளிருந்து விடுதலையாக வேண்டும் என்ற ஒரு தேவை உங்களுக்கு தெரியும் என்றால் உடனே ஏஞ்சல் தொலைக்காட்சியை பார்க்கும்படி அவர்களை அழைத்து சொல்லுங்கள் don't you know that every soul is precious in the sight of the lord கர்த்தருடைய பார்வையில் ஒவ்வொரு ஆத்துமாவும் விலையேற பெற்ற பாக்கியம் என்பதை நீங்கள் அறிவீர்களா jesus christ died on the cross of the calvary for each and every one of us நாம் ஒவ்வொருவருக்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கொடூரமான கல்வாரி சிலுவையில் மரித்தார் you can be small or you could be big
You matter a lot for God. நீங்கள் சிறியவர்களாய் இருந்தாலும் பெரியவர்களாய் இருந்தாலும் தேவனுக்கு மிக முக்கியமானவர்கள். And also God has given you a great responsibility of doing this. அதோடு இந்த செய்வதற்கான ஒரு மிகப்பெரிய உத்தரவாத பொறுப்பை தேவனே உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். Therefore feel free to share it with others. ஆகவே முழு விடுதலையோடு இந்த ஊழியத்தை குறித்து இப்பொழுது உடனே மற்றவர்களோடு கூட தாராளமாய் பகிர்ந்து கொள்ளுங்கள். Let's close our eyes and pray. கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? And ask the Lord, Lord, speak to us through thy word. கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையின் மூலம் எங்களோடு பேசும் என்று கேட்போம். Lord, I pray that you will speak to us. ஆண்டவரே, எங்களோடு நீர் பேச வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. Just one word. ஒரு வார்த்தை போதுமே. Just like how the centurion was asking. அந்த நூற்று அதிபதி அன்றைக்குமிடத்தில் வேண்டிக் கொண்டது போலவே. He said, I need only one word from you. ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் போதும் என்றாரே. And my servant will be healed. என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றார். Because he knew the power of the word that proceeded out of the mouth of Jesus. இயேசு கிறிஸ்துவின் திருவாய் மலர்ந்து புறப்படும் வார்த்தையின் வீரிய வல்லமை என்னதென்று அவர் அறிந்திருந்தாரே. Today, do you also have that kind of belief? இன்றைக்கு உங்களுக்குள்ளும் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை ஊற்று உண்டோ? Just raise your hands wherever you are. எங்கிருந்தாலும் உங்கள் கரங்களை உயர்த்திக் கொள்ளுங்கள். And ask the Lord to speak to you. கர்த்தர் உங்களோடு பேசும்படி கேளுங்கள். Lord, speak to me. என்னோடு பேசும் ஆண்டவரே. நான் ஒரு போதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ. நான் ஒரு போதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ. கடலாளத்திலும் அக்கினி சூளையிலும் உன்னை காத்திட பலவானன்றோ. விஷ சர்ப்பங்களோ சிங்க கூட்டங்களோ பயம் வேண்டாம் உன் அருகில் நான் என்றுரை செய்தவரை ஆராதிப்போ ஆவியில் ஆராதனை என்றுரை செய்தவரை ஆராதிப்போ ஆவியில் ஆராதனை. Thus say the Lord, கர்த்தர் சொல்லுகிறார், I will never leave you nor forsake. நான் ஒருபோதும் உங்களை விட்டு விலக மாட்டேன், உங்களை கைவிடவும் மாட்டேன். This is a promise that the Lord is placing upon you. இது கர்த்தர் உங்கள் மேல் வைக்கிற வாக்குத்தத்தமாகும். I do not know what kind of situation that you are going through right now. இப்போதைக்கு நீங்கள் என்ன விதமான சூழ்நிலையினூடாய் போய் கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாதுதான். It could be a situation of a lion's den. அது சிங்க கபியில் சிக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையாய் இருக்கலாம். Or it could be the fiery furnace that you are facing 7 times heat upon your life. இல்லாவிட்டால் உங்கள் வாழ்க்கைக்கு எதிராக 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினி சுளையின் உக்கிரத்துவமாய் இருக்கலாம். Or it could be a life that you have been spending time with the poisonous snakes. இல்லாவிட்டால் விஷம் நிறைந்த சர்ப்பங்களோடு நீங்கள் செலவிடக்கூடிய உங்கள் வாழ்க்கையின் நிர்கதியாய் இருக்கக்கூடும். But behold, God is looking at you and say, ஆனாலும் இதோ கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், Behold, I am with you. இதோ நான் உங்களோடு கூட இருக்கிறேன். Behold, I am with you. இதோ நான் உங்களோடு கூட இருக்கிறேன். If I was with Daniel, நான் தானியேலோடு கூட இருந்தேனானால், If I was with Shadrach, Meshach, Abednego, அன்றைக்கு நான் Shadrach, Meshach, Abednegoவோடு கூட இருந்ததுண்டானால், Behold, I am with you. இதோ நான் உங்களோடு கூட இருக்கிறேன். How many of you believe that? எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீர்கள்? How many of you believe that word? எத்தனை பேர் இந்த வார்த்தையை நம்புகிறீர்கள்? Sometimes we feel so lonely. சில நேரம் மிகவும் தனிமையை உணர்கிறோம். We feel like there is no one to comfort us. நம்மை ஆற்றுவார் ஒருவரும் இல்லை என்று ஏங்குகிறோம். You feel in the midst of so many fears. பலவிதமான பயங்களின் நடுவில் இருப்பது போல இருக்கிறது. Even the people whom you trusted and you completely entrusted so many information to them have betrayed you. நீங்கள் எத்தனையோ பேரை நம்பி உங்களை பற்றி எத்தனையோ பல உண்மையான தகவல்களை ரகசியங்களை சொன்னவர்களும் உங்களுக்கு துரோகம் பண்ணி விட்டார்கள். And you are now weeping being cheated by the people whom you trusted. நம்பினவர்களால் மோசம் போன நிலையில் இன்றைக்கு நீங்கள் அழுது கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
But today the Lord says, ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், Do not fear. பயப்படாதீர்கள். I am with you. நான் உங்களோடு கூட இருக்கிறேன். I am with you. நான் உங்களோடு கூட இருக்கிறேன். I am able to feel embracing hand that is coming upon your life. உங்கள் வாழ்க்கையின் மீது இறங்கி வருகிற அரவணைக்கும் கரத்தை நான் உணர்கிறேன். God is sending for this hand. தேவன் இந்த திருக்கரத்தை அனுப்புகிறார். To touch you and to set you free. உங்களை தொட்டு விடுதலை ஆக்குவதற்காகவே. How many of you are able to feel the presence of the Lord? எத்தனை பேர் கர்த்தருடைய சமூகத்தை உணரக்கூடியவர்களாய் இருக்கிறீர்கள்? Just worship along with me. என்னோடு கூட சேர்ந்து ஆராதியுங்கள் போதும். Probably you might not understand the language that I'm singing. ஒருவேளை நான் பாடுகிற அந்த மொழி உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். But I just want you to feel the presence of the Lord. ஆனாலும் கர்த்தருடைய சமூகத்தை மட்டும் நீங்கள் உணர்ந்தால் போதும் என்பேன். As you are singing and worshiping God together. சேர்ந்து ஒன்றாக பாடி கர்த்தரை நாம் ஆராதிக்கும் போது. If possible just start singing in tongues. கூடுமானால் அந்நிய பாஷைகளிலே பாடத் தொடங்குங்கள். And as the Lord you will be able to feel the Lord is filling the place wherever you are with his mighty presence. நீங்கள் இருக்கிற இடம் எதுவானாலும் கர்த்தருடைய வல்லமையான பிரசன்னத்தினால் அந்த இடத்தை நிரப்புகிறதை உணர்வீர்கள். Just raise your hand. உங்கள் கரங்களை மட்டும் உயர்த்திக் கொள்ளுங்கள். என்றுரை செய்தவரை ஆராதிப்போ ஆவியில் ஆராதனை என்றுரை செய்தவரை ஆராதிப்போ ஆவியில் ஆராதனை நான் ஒரு போதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ நான் ஒரு போதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ கடலாழத்திலும் நக்கினி சூளையிலும் உன்னை காத்திட பலவானன்றோ விஷ சர்ப்பங்களோ சிங்க கூட்டங்களோ பயம் வேண்டா உன் அருகில் என்றுரை செய்தவரை ஆராதிப்போ ஆவியே ஆராதனே என்றுரை செய்தவரை ஆராதிப்போ ஆவியே ஆறுதல் தர ஒரு வார்த்தை இல்லை என்ன வந்தாலும் பயமே இல்லை மாறாத இயேசு உண்டெனக்கு மனது ஒரு போதும் கலங்கவில்லையே ஏழை எனக்கு அடைக்கலமே அவர் புயலில் என் கண்மலையே என்றுரை செய்தவரை ஆராதிப்போ ஆவியில் ஆராதனே என்றுரை செய்தவரை ஆராதிப்போ ஆவியில் ஆராதனே நான் ஒரு போதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் God is looking at somebody and saying this word. I will never leave you nor forsake. Somebody who is feeling so much left alone in your life. I am able to feel in my spirit. Somebody is sitting and weeping as you have been forsaken by the most loved ones of your life. உங்கள் வாழ்க்கையிலே அதிகமாய் நேசிக்கப்பட்ட ஒருவரால் கைவிடப்பட்ட உணர்வு ஒருவர் வாடிக்கொண்டிருக்கிறீர்கள் Today the word of the Lord is coming towards you. இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வந்து கொண்டிருக்கிறது. Here I am with you. இதோ நான் உங்களோடு கூட இருக்கிறேன். Even until the end of the day. நாட்களின் முடிவு மட்டும் உங்களோடு இருக்கிறேன். I am with you. நான் உங்களோடு கூட இருக்கிறேன். நான் ஒரு போதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ
நான் ஒரு போது முன்னை கைவிடுவது என்றுரை செய்தேன் அன்போ. கடலாளத்திலும் அக்கினி சூளையிலும் உன்னை காத்திடும் வளவாளன்றோ. விஷ சர்ப்பங்களோ சிங்க கூட்டங்களோ பயம் வேண்டாம் உன் அருகில் என்றுரை செய்தவரை ஆராதிப்போ. ஆவியில் என்றுரை செய்தவரை ஆராதிப்போ. ஆவியில் ஆராதனை. எஸ் ஃபாதர். ஆம் தகப்பனே. We worship you, Lord. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. Thank you for filling this place with your mighty presence. உம்முடைய வல்லமையான சமூகத்தான் இடத்தை நிரப்பின தயவுக்கு நன்றி சொல்கிறோம். Thank you that everyone who have attending to this evangelistic prophetic conference are able to feel the same presence of the Lord from wherever they are. இந்த சுவிசேஷ தீர்க்கதரிசன மாநாட்டில் பங்கேற்கிற அத்தனை பேரும் தாங்கள் இருக்கிற இடங்களிலே இதே தேவ பிரசன்னத்தை வல்லமையாய் உணரும் பாக்கியம் தந்ததற்கு நன்றி சொல்கிறோம். We want to thank you, Lord. நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம் ஐயா. We want to praise you, Father. உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. I pray that you will speak to us through thy word. இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தரோடு பேசும்படி ஜெபிக்கிறேன். I pray as you will prepare their hearts and mind to receive the word of the Lord. கர்த்தருடைய வார்த்தையை சரியாய் உள்வாங்கிக் கொள்வதற்கு ஏதுவாக தேவ ஜனங்களுடைய இருதயத்தையும் மனதையும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணும்படி ஜெபிக்கிறேன். The word of the Lord says that your word will never return void. உம்முடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்பாது என்று கர்த்தருடைய வார்த்தை ஆணித்தரமாய் சொல்கிறது. It will accomplish whatever it is sent forth for. அது எதற்காக அனுப்பப்பட்டதோ அதை செய்து முடிக்கும். I pray that you will hide me. கர்த்தரடியனை மறைத்துக் கொள்வீராக. Reveal thy word. உம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்துவீராக. Let them listen to your voice. உம்முடைய சத்தத்தை கேட்பார்களாக. Transform their life. வாழ்க்கை மறுரூபமாகட்டும். Set them free. விடுதலையாக்குவீராக. I pray that tonight or today will be a day of healing. இந்நாள் இந்த இரவு இவர்கள் சுகத்தின் நாளாய் இரவாய் அமைவதாக. Wherever, whichever part of the world they are watching this from. உலகத்தின் எந்த பகுதியிலிருந்து நிகழ்ச்சி அவர்கள் பார்த்துக் கொண்டிருந்தாலும் I pray for your divine intervention. உம்முடைய தெய்வீக தலையீடுக்காக ஜெபிக்கிறேன். Yes, a divine intervention into their life. இன்றைக்கு இவர்கள் வாழ்க்கையில் ஒரு தெய்வீக குறுக்கீடுதல் உண்டாவதாக. And I pray that they will be able to experience the power of God in their life. தங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய வல்லமையை அனுபவிக்க கூடியவர்களாய் மாறும்படி ஜெபிக்கிறேன். Thank you, Father. நன்றி சொல்கிறோம் தகப்பனே. Thank you, Lord. உமக்கு நன்றி ஆண்டவரே. I surrender myself. அடியேனை அர்ப்பணிக்கிறேன். And also all the interpreters who are interpreting this word of the Lord in different languages across the globe. உலகம் முழுவதும் இருந்து இந்த கர்த்தருடைய வார்த்தையை பல்வேறு மொழிகளிலே மொழியாக்கம் செய்யும் தேவ ஊழியர்கள் யாவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. I pray that you will use each and every one of them mightily for thy glory. ஒவ்வொருவரையும் உம்முடைய மகிமைக்காக வல்லமையாய் பயன்படுத்துவீராக. Your mercy and grace surround us. உம்முடைய இரக்கமும் கிருபையும் எங்களை சூழ்ந்து கொள்வதாக. Mighty name of Jesus Christ we pray. இயேசு கிறிஸ்துவின் வல்ல திருநாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் பிதாவே. Amen. Amen. Clap your hands and praise God. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். Hallelujah. Hallelujah. I'm going to read a verse from the Bible. பரிசுத்த வேதத்தின் ஒரு வசனத்தை படிக்க போகிறேன். And this is the word of the Lord that the Lord put in my heart as I was preparing
For today's evangelical prophetic conference. இன்றைய சுவிசேஷ தீர்க்கதரிசன மாநாட்டுக்காக ஆயத்தம் பண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த வார்த்தையை தான் கர்த்தரின் இருதயத்துக்குள் கொடுத்தார். And the Lord also confirmed that this is the word for each and every one of you even today in the morning Sunday church service that we had. இன்றைக்கும் இதுதான் உங்கள் ஒவ்வொருவருக்குமான கர்த்தருடைய வார்த்தை என்பதை இன்று ஞாயிறு காலை ஆராதனையிலும் கர்த்தர் தெளிவாக உறுதிப்படுத்தினார். The title of the sermon is Don't Limit God. தேவனை மட்டுப்படுத்தாதீர்கள் என்பதுதான் பிரசங்கத்தின் தலைப்பு. Let's read from Psalm 78 from 40 to 43. 78 சங்கீதத்தின் 42 43 வசனங்களை படிப்போம். How often they provoked him in the wilderness and grieved him in the desert. Yes, again and again they tempted God and limited the Holy One of Israel. They did not remember his power, the day when he redeemed them from the enemy, when he worked his signs in Egypt and his wonders in the field of Zoan. எத்தனை தரமோ வனாந்தரத்திலே அவருக்கு கோபம் ஊட்டி அவாந்தர வெளியிலே அவரை விசனப்படுத்தினார்கள். அவர்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். அவருடைய கரத்தையும் அவர் தங்களை சத்ருவுக்கு விலக்கி மீட்ட நாளையும் நினையாமற் போனார்கள். அவர் எகிப்திலே தம்முடைய அடையாளங்களையும் சோவான் வெளியிலே தம்முடைய அற்புதங்களையும் செய்தார். How often they provoked him in the wilderness and grieved him in the desert. எத்தனை தரமோ வனாந்தரத்திலே அவருக்கு கோபம் ஊட்டி அவாந்தர வெளியிலே அவரை விசனப்படுத்தினார்கள். Through the psalmist, God's heart is being reflected here in this verse. இந்த வசனத்திலே சங்கீதக்காரன் மூலம் தேவனுடைய இருதயம் பிரதிபலிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். Here you can see there are two emphasizes that is mentioned here in 40 saying that they provoked him, they grieved him. 40ஆம் வசனத்தில் இரண்டு வார்த்தைகளுக்கு வலியுறுத்தல் கொடுத்து அவரை கோபம் ஊட்டி அவரை விசனப்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். It means that we can provoke God, we can also grieve him. அப்படி என்றால் நாம் தேவனுக்கு கோபம் ஊட்டி அவரை துக்கப்படும்படி விசனப்படுத்த முடியும் என்றுதான் அர்த்தம். How can somebody provoke God? ஒருவர் எப்படி தேவனையே கோபப்படுத்த முடியும்? You know, if somebody else is doing something wrong, we would not be worried. வேறு யாராவது எதையாயிலும் தவறாய் செய்வார் என்று சொன்னால் நாம் கவலைப்பட மாட்டோம். But if it is our own children, if it is our own family, and if it is our own people doing something wrong, it will really provoke us to anger. ஆனால் நம்முடைய சொந்த குடும்பத்தார், சொந்த பிள்ளைகள், நம்முடைய சொந்த வீட்டாரே நமக்கு விரோதமாக எதையாவது செய்வார்கள் என்று சொன்னால் அது உண்மையிலே நம்மை அதிகமாய் கோபமூட்டிவிடும். You would not be able to accept the fact that they are provoking you or grieving you. இவர்கள் உங்களை கோபமூட்டி உங்களை துக்கப்படுத்தி விசனப்படுத்துகிறார் என்ற உண்மையை உங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. What was provoking God? What was grieving God in this particular incident? இந்த குறிப்பிட்ட சந்தர்ப்ப சம்பவத்தில் தேவனை கோபமூட்டியது எது? தேவன் துக்கப்படும்படி அவரை விசனப்படுத்தியது எது? In verse 41 you would be able to find what provoked God and what grieved God. எது தேவனை கோபமூட்டியது, எது தேவனை துக்கப்படுத்தி விசனப்படுத்தியது என்பதை 41ஆம் வசனத்தில் படிக்கலாம். Yes, again and again they tempted God and limited the Holy One of Israel. ஆம், அவர்கள் திரும்ப திரும்ப தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். They limited the Holy One of Israel. இஸ்ரவேலின் பரிசுத்தரை அவர்கள் மட்டுப்படுத்தினார்கள். In Tamil it is emphasizing even further saying that they belittled God. தமிழிலே மிக தெளிவாக வலியுறுத்தும்படி தேவனை அவர்கள் மட்டம் தட்டினார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பார்க்கிறோம். It means they were not giving enough importance for God.
அப்படி என்றால் போதுமான அளவுக்கு தேவனுக்குரிய முக்கியத்துவத்தை அவர்கள் கொடுக்கவில்லை என்று அர்த்தம். They started limiting him. தேவனை அவர்கள் மட்டுப்படுத்த ஆரம்பித்தார்கள். They said that you cannot cross certain borders. ஆண்டவரே, இந்த வரம்பை கடந்து நீர் வரக்கூடாது என்றவரை வரம்புக்குட்படுத்தி விட்டார்கள். They said, Lord, we don't want you to do certain things. ஆண்டவரே, இந்த சில காரியங்களை எல்லாம் நீர் எங்களுக்கு செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். They stopped believing God. தேவனை நம்புவதை நிறுத்தி விட்டார்கள். They also started complaining even against God. தேவனுக்கு விரோதமாகவே முறுமுறுக்கவும் ஆரம்பித்து விட்டார்கள். But what was the background of this? ஆனால் இவைகளெல்லாம் நடப்பதற்கான பின்னணி எது? What did God do in their life? தேவன் அவர்கள் வாழ்க்கையில் அப்படி என்ன செய்தார்? In Psalm 78 From 12 to 17, you would be able to find what are the great, mighty, marvelous thing that the Lord has done in the life of the people of Israel. 78th சங்கீதத்தின் 12th வசனம் முதல் 17th வசனம் வரை இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் தேவன் என்னென்ன பயங்கரமான அதிசயமான காரியங்களை செய்தார் என்ற விவரங்களை பட்டியலிட்டு பார்க்கலாம். You can see that the people of Israel provoked God into anger. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை கோபப்படும்படி அவருக்கு கோபம் ஊட்டினதை பார்க்கலாம். But today the Lord has sent me to provoke your faith. ஆனால் இன்றைக்கு உங்கள் விசுவாசத்தை தூண்டிவிடும்படி கர்த்தரனை அனுப்பி இருக்கிறார். I am here to spark your faith. உங்கள் விசுவாசத்தை பற்றி எரிய வைப்பதற்காய் வந்திருக்கிறேன். Because the Lord God whom we worship is awesome and mighty. ஏனென்றால் நீங்கள் ஆராதித்து தொழுது சேவிக்கும் கர்த்தராகிய தேவன் சர்வ வல்லமையுள்ள மகத்துவமானவர். Verse 12 says that marvelous things he did in the sight of their fathers in the land of Egypt in the field of Zoan. 12th வசனத்தில் அவர்களுடைய பிதாக்களுக்கு முன்பாக எகிப்து தேசத்து சோவான் வெளியிலே அவர் அதிசயமானவைகளை செய்தார். Verse 13 he says he divided the sea and caused them to pass through and he made the water stand up like a heap. 13th வசனத்தில் கடலை பிளந்து அவர்களை கடக்க பண்ணி ஜலத்தை குவியலாக நிற்கும்படி செய்தார். You know this word heap in English, it means piling something. ஆங்கிலத்தின்படி குவியல் என்ற அந்த பதம் ஒரு காரியத்தை அப்படி அடுக்கி கொண்டே மேல் கொண்டு போவதற்கு குறிக்கும். You know, from the young age when we talk about how the Lord split the Red Sea, we think about he is splitting, but here the Bible says, the word of the Lord says, he took the water that is from the center and piled them on the top of the other water. சிறுவயது முதற்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை படிக்கும்போதெல்லாம் கர்த்தர் சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தார் என்றுதான் நாம் போதிக்கப்பட்டு அறிந்திருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறபடி பார்க்கும் பொழுது இரண்டாக சமுத்திரத்தை பிளந்த பொழுது தண்ணீர் அடுத்தடுத்து ஒன்றன் மேல் ஒன்றாக குவியலாக குவியும்படி செய்தாராம். It means that God did not only split the Red Sea, He also took the water and put it on the top of the other water and it was like a heap, like a pile of heap. அப்படி என்றால் தேவன் சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்ததோடு மட்டும் நிறுத்தி விடாமல் அந்த சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை அடுத்தடுத்து ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி ஒரு பெரிய குவியலாக இருபக்கமும் நிற்க வைத்தாராம். God led them through the cloud. தேவன் மேகத்தின் வழியாய் அவர்களை நடத்தினார். God led them to the light of fire during darkness. தேவன் இரவிலே இருண்ட நேரத்தில் அக்கினியின் வெளிச்சத்தினால் அவர்களை வழிநடத்தினார். The Bible says that God was guiding them through the rocks and God gave them water from a rock. வேதம் சொல்லுகிறது தேவன் கண்மலைகளின் வழியாக நடந்து கண்மலையிலிருந்து தண்ணீரை கொடுத்தவர்களை தாகம் தீர்த்தார். It even emphasizes that the water was running like a river from the rock. அந்த கண்மலையிலிருந்து நீரோட்டங்கள் நதியை போல ஓடி வரும்படி செய்தார் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. That is why in the beginning it says God did marvelous things. அதனால்தான் ஆரம்பத்திலேயே தேவன் அதிசயமானவைகளை செய்தார் என்று வாசிக்கிறோம். But verse 17 is the sad part of it. ஆனால் இதிலே 17th வசனத்தில் தான் மிகவும் துக்கமான ஒரு சோக பகுதியை சொல்லுகிறது. But they sinned even more against him by rebelling against the most high in the wilderness. என்றாலும் அவர்கள் பின்னும் அவருக்கு விரோதமாக பாவம் செய்து வறண்ட வெளியிலே உன்னதமானவருக்கு கோபம் மூட்டினார்கள். You know, God split the Red Sea.
தேவன் சிவந்த சமுத்திரத்தை பிரித்தார் என்பதை அறிவீர்களா? God did marvelous things. அதிசயமானவைகளை தேவன் செய்தார் அல்லவா? They were able to see the cloud was passing only for that specific group of people. அந்த குறிப்பிட்ட மக்கள் கூட்டத்துக்கு மட்டும் பிரத்யேகமாக மேகம் முன்னே வழிநடத்தி கடந்து போவதை கண்டவர்கள். Every step that they saw the hand of the Lord in their life. எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் கர்த்தருடைய கரம் தங்கள் வாழ்க்கையில் மேலோங்கி இருப்பதை கண்டவர்கள். And they were not all alone. God has appointed the prophet of God as Moses there to guide them as well. அவர்களை தேவன் தன்னந்தனியே தவிக்க விடாமல் தம்முடைய தீர்க்கதரிசியாகிய மோசேயை உன்னின்றவளை வழிநடத்துவதற்காக தேவன் நியமித்திருந்தாரே. He did all these things for the people of Israel. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் செய்தார். However they limited the holy one of Israel. இதெல்லாம் அப்படி இருந்தபோதிலும் எப்படியும் அவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். Today I have a word to tell you. இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல ஒரு வார்த்தையோடு வந்திருக்கிறேன். Never limit God. ஒரு நாளும் தேவனை மட்டுப்படுத்தாதீர்கள். Never do what the people of Israel did. இஸ்ரவேல் ஜனங்கள் செய்ததை ஒரு நாளும் தவறியும் செய்து விடாதீர்கள். Never say no, I don't think God can do this. இல்லங்க இதெல்லாம் தேவனால் செய்ய முடியும் என்றால் நினைக்க முடியலன்னு சொல்லாதீர்கள். I don't think God can intervene into this kind of levels of my problem. என் பிரச்சனையின் இப்படிப்பட்ட அகோர அளவுக்கெல்லாம் தேவனால் தலையிட முடியும் என்றால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்று சொல்லாதீர்கள். That's exactly what the people of Israel started thinking. இஸ்ரவேல் ஜனங்கள் சரியாக அப்படிதான் யோசித்து நினைக்க ஆரம்பித்தார்கள். They said we don't want Lord to get involved in all these things. இவைகளிலெல்லாம் தேவன் தலையிட நாங்கள் விரும்பவில்லை என்றார்கள். God was so upset that they were limiting his power. தம்முடைய வல்லமை அவர்கள் மட்டுப்படுத்தினதை கண்ட தேவன் மிகவும் கோபம் கொண்டார். The book of Matthew chapter 23 verse 37 you would be able to read. மத்தேயு 23 ஆம் அதிகாரத்தின் 37 ஆம் வசனத்தை நீங்கள் படிக்க முடியும். There the Lord Jesus Christ is emphasizing saying that how often I wanted to and the end verse it says but you are not willing. அந்த இடத்துல இயேசுவான ஒரு ஒளியுறுத்தி எத்தனை தரமோ உங்களை கூட்டி சேர்க்க மனதாய் இருந்தேன் ஆனால் முடிவு வரியிலே உங்களுக்கோ மனதில்லாத இருந்தது என்று வர்ணிக்கிறார். You know that God is saying I am willing. தேவன் சொல்கிறார் நான் மனதாய் இருக்கிறேன். I am having my heart to do some miracle in your life. உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று இருதயத்தில் நான் தீர்மானித்து இருக்கிறேன். I want to bring the separated family together. பிரிந்து கிடக்கும் குடும்பத்தை ஒன்றாக சேர்க்க நான் துடிக்கிறேன். I am willing to heal you out of your sickness. உங்கள் வியாதியின் கோரப்பிடிலிருந்து உங்களை நான் சுகமாக்க மனதாய் இருக்கிறேன். I want to give you the promotion. அந்த உயர்வை உங்களுக்கு கொடுக்கவே நான் விரும்புகிறேன். I want to give you peace. உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பதே என் விருப்பம். I am willing to give you salvation. இரட்சிப்பை உங்களுக்கு கொடுக்க நான் மனதாய் இருக்கிறேன். I want to use you for my glory. என் மகிமைக்காக உங்களை நான் பயன்படுத்த விரும்புகிறேன். How often I am willing. எத்தனையோ தரம் நான் மனதாய் இருக்கிறேன். But you are not willing. உங்களுக்கோ மனதில்லையே. I believe that this is the heart of the Lord for each and every one of you. இன்றைக்கும் உங்கள் ஒவ்வொருவரை குறித்த கர்த்தருடைய இருதய துடிப்பு இதுதான் என்று நான் நம்புகிறேன். God is saying I am willing to intervene into that problem. உங்கள் வாழ்க்கையில இந்த பிரச்சனைக்குள் தலையிட நான் மனதாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். You know you are fighting your family problem all alone. நீங்கள் மட்டும் தன்னந்தனியே உங்கள் குடும்ப பிரச்சனையை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறீர்கள் தெரியுமா? Your children have become very abusive. உங்கள் பிள்ளைகள் மிகவும் துஷ்பிரயோகத்துக்குள்ளாகி விட்டார்கள். They are working against you. உங்களுக்கு எதிராக அவர்கள் கிரியை செய்கிறார்கள். They are working against the word of the Lord. கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிராக செயல்படுகிறார்களே. God is saying please let me intervene. உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்றே. இந்த வார்த்தையை நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது எனக்குள்ளாகிய ஆவிக்குள் கலங்குகிறதை உணர்கிறேன். The spirit of the Lord is groaning in me. கர்த்தருடைய ஆவியானவருக்குள் பெருமூச்சு விடுகிறார். He is saying I am willing to help you. உங்களுக்கு உதவி செய்வதற்கு நான் மிகவும் மனதாய் இருக்கிறேன். I am willing to support you. நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க மனதாய் இருக்கிறேன். My dear brother, my dear sister. என் அன்பு சகோதரனே, என் அருமை சகோதரியே. My dear son, my dear daughter. என் அருமை மகனே, என் அன்பு மகளே. Please let me intervene. தயவு செய்து நான் தலையிடட்டும், இடம் கொடுங்கள். Don't limit me. என்னை மட்டுப்படுத்தாதீர்கள். Don't stop me. என்னை தடுத்து நிறுத்த This is the heart of the Lord. இதுதான் கர்த்தருடைய இருதய துடிப்பு. Hallelujah. Hallelujah. Never stop God. ஒரு நாளும் தேவனை நிறுத்தி விடாதீர்கள். The book of 1 Corinthians chapter 2 verse 9 says like this. 1 கொரிந்தியர் 2 ஆம் அதிகாரத்தின் 9 ஆம் வசனம் இப்படி சொல்கிறது. But as it is written, eyes
has not seen nor hear heard, nor have entered into the heart of man the things which God has prepared for those who love him. எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இதயத்தில் தோன்றவும் இல்லை. What God has kept for you. உங்களுக்காக தேவன் வைத்திருக்கும் பாக்கியத்தை. Even some of you are in a sinful life. உங்களிலே சிலர் இன்னும் பாவமான வாழ்க்கையில் தான் இருக்கிறீர்கள். You're still in the sinful addiction. இன்னும் பாவ பழக்கங்களுக்கு நீங்கள் அடிமைப்பட்டவர்களாய் தான் இருக்கிறீர்கள். Today if you can let God to intervene into your life. இன்றைக்கு மாத்திரம் தேவன் உங்கள் வாழ்க்கையில் தலையிட நீங்கள் இடம் கொடுப்பீர்களானால், if you stop limiting God, தேவனை மட்டுப்படுத்துவதை நீங்கள் நிறுத்துவீர்களானால், the Lord will intervene, கர்த்தர் தலையிடுவார், and he will give you a breakthrough, அவர் உங்கள் வாழ்க்கையின் தடைகளை தகர்த்தெறிவார், and the life, the future that the Lord has for you, no eyes have ever seen. உங்களுக்காக தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கும் எதிர்கால வாழ்க்கையின் பாக்கியத்தை இதுவரை எந்த கண்களும் கண்டதே இல்லை. Nor anyone has heard in their ears. இதுவரை ஒருவரும் தங்கள் காதுகளால் உங்களுக்கான வாழ்க்கையின் வாக்கியத்தை கேட்டதும் இல்லை. It has not even entered into the heart of men. ஏன் எந்த மனுஷ இதயத்துக்குள்ளும் அது தோன்றினதும் இல்லை. What does it talk about? எதை குறித்து இது சொல்கிறது? Is it talking about this worldly life alone? உலக பிரகாரமான வாழ்க்கை குறித்து மட்டுமா வசனம் சொல்கிறது? No, God has a good future for you. நல்லதொரு வளமான எதிர்காலத்தை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார் தான். But beyond this, God has a great future in eternity with the Father God. ஆனால் இதற்கப்பால் இதை கடந்து நித்தியத்தில் பிதாவாகிய தேவனோடு கூட தேவன் உங்களுக்கு ஒரு அபாரமான ஆசீர்வாத எதிர்காலத்தை வைத்திருக்கிறாரே. And Satan doesn't want you to go and conquer that blessing. நீங்கள் போய் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக்கொள்ள சாத்தானுக்கு இஷ்டமில்லை. He wants to put some words, some thoughts into your heart so that you start limiting the Holy One of Israel. இஸ்ரவேலின் பரிசுத்தரை நீங்கள் மட்டுப்படுத்துவதற்கு ஏதுவாக சில வார்த்தைகளை உங்கள் மனதுக்குள்ளும் சில எண்ணங்களும் உங்கள் இதயத்துக்குள்ளும் அவன் துளைத்தனுப்பிக் கொண்டிருக்கிறான். So that you will provoke God, you will grieve God. அதன் மூலம் நீங்கள் தேவனுக்கு கோபமூட்டி தேவனை துக்கப்படுத்தி விட முடியும். Today God wants to reveal the plan of the Satan over your life. உங்கள் வாழ்க்கைக்கு எதிரான சாத்தானின் சதித்திட்டத்தை இன்றைக்கு கர்த்தர் அம்பலப்படுத்துகிறார். God is saying, I have a great and mighty future. ஒரு வளமான பராக்கிரமமான எதிர்காலத்தை உங்களுக்காக நான் வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். Don't limit me. என்னை மட்டுப்படுத்தாதீர்கள். The book of Ephesians chapter 3 verse 20 says, எபேசியர் 3 அதிகாரத்தின் 20 வசனம் இப்படி சொல்கிறது, Now to him who is able to do exceedingly abundantly above all that we ask or think according to the power that works in us. நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள் கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிற அவருக்கு. What are you asking God for? எதற்காக தேவனிடத்திலே வேண்டிக் கொண்டிருக்கிறீர்கள்? What are you thinking in your heart? உங்கள் இதயத்தில் நீங்கள் எதை நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? What is something that you have been seeking God for? எதற்காக நீங்கள் தேவனை இந்த காரியத்துக்காக தேடிக் கொண்டிருக்கிறீர்கள்? God says, my plan for you is exceedingly abundantly above all that you could ask or think or imagine. இன்றைக்கு தேவனுங்களை பார்த்து உங்களை குறித்த என்னுடைய திட்டம் நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமானது என்கிறார். You know, God wants to tell you, the time of little prayers are over. Now it is time for you to ask for big things from the Lord. அற்பமான காரியங்களுக்காக ஜெபித்த நாட்கள் முடிந்து விட்டது. இனிமேல் நீங்கள் தேவனிடத்தில் எதை கேட்டாலும் பெரிய பெரிய காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். God is saying, I am a sovereign God. ராஜரீகம் பண்ணுகிற சர்வவல்ல தேவன் நான் என்கிறார். God is saying, I want to do more things in your life. உங்கள் வாழ்க்கையில் இன்னும் அதிகமான காரியங்களை நான் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். I want to intervene into your life. உங்கள் வாழ்க்கைக்குள் நான் தலையிட விரும்புகிறேன். In this new year 2024, God wants to do mighty and great things in your life. இந்த 2024 ஆம் புத்தாண்டில் உங்கள் வாழ்க்கையில் தேவன் வல்ல பெரும் பாக்கியங்களை செய்ய துடிக்கிறார். God wants to use you as a mighty instrument in the hand of the Lord. கர்த்தருடைய கரத்தில் வல்லமையான கூர்மையுள்ள போராயுதமாய் தேவன் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். God is saying, I want to do limitless எல்லை கட்டுக்கடங்காத வாக்கியங்களை செய்ய நான் வேண்டும் என்று சொல்கிறார். Limitlessly I want to be involved எல்லை கடங்காத விதத்தில் உங்களோடு நான் ஈடுபட விரும்புகிறேன். Don't limit me என்னை மட்டுப்படுத்தி விடாதீர்கள். Never limit me ஒருபோதும் என்னை மட்டுப்படுத்தாதீர்கள். This is the heart of the Lord இது தேவன் கர்த்தருடைய இருதயமாகும். If there is somebody sick in your house உங்க வீட்டில் யாராவது வியாதியோடு இருப்பார்களானால் just ask them to come before this TV உடனடியாக தொலைக்காட்சி பெட்டிக்கு முன்பாக வந்து அவர்களை அமர சொல்லுங்கள். Or if possible take the television or the live wherever they are குடும்ப
வேண்டுமானால் தொலைக்காட்சி பெட்டியுள்ளாவிட்டால் இந்த நேரில் இணைப்பை அவர்கள் இருக்கிடத்துக்கு கொண்டு போய் நேரில் காண்பியுங்கள். Today you are supposed to give unlimited access to the word of the Lord into your home. இன்னைக்கு உங்கள் வீட்டுக்குள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கட்டுக்கடங்காத பிரவாகத்துக்கு நீங்கள் இடம் கொடுத்தாக வேண்டும். You need to give unlimited access to the family members to the word of the Lord. உங்கள் குடும்பத்தார் கர்த்தருடைய வார்த்தையை கட்டுக்கடங்காத ரீதியில் கேட்பதற்கு ஏதுவான வாய்ப்பை உங்களுக்கு நீங்கள் பரிசளிக்க வேண்டும். I have seen some of the parents limit even their children from the word of the Lord. சில பெற்றோர்களை பார்த்திருக்கிறேன், தங்கள் பிள்ளைகளை கர்த்தருடைய வார்த்தைக்கு கூட இது போதும் என்று மட்டுப்படுத்துவார்கள். I feel so shameful about some of them when I see. அப்படிப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்காக நான் மிகவும் வேதனைப்படுவேன், வெட்கத்மா யோசிப்பேன். They limit God's power. தேவனுடைய வல்லமையையும் மட்டுப்படுத்துகிறார்கள். They limit the word of the Lord upon their children's life. தங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை மீது தேவனுடைய வார்த்தையின் நிறைவையும் மட்டுப்படுத்துகிறார்கள். But they give importance for all the other things. ஆனால் உலக பிரகாரம் மற்ற எல்லா காரியங்களுக்கும் அதி முக்கியத்துவம் கொடுப்பார்கள். So you can watch phone. நீங்க கைபேசி எவ்வளவு நேரம் வேணாலும் பார்க்கலாம் கொடுப்பாங்க. Play games. எவ்வளவு நேரம் வேணாலும் விளையாடலாமாம். Do whatever you want. என்ன வேண்டுமோ நீ செய்து கொள். But then they limit what the fellowship that they have with the church, with the Lord, with every relationship that they have with the heavenly father. ஆனால் திருச்சபையோடும் கர்த்தருடைய வார்த்தையோடும் ஆலயத்தோடும் பரமபிதாவோடும் தங்கள் பிள்ளைகள் கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான உறவுகளையும் இது போதும் என்று மட்டுப்படுத்தி விடுகிறார்கள். You know, God has no limits. தேவனுக்கு எல்லையே இல்லை என்று உங்களுக்கு தெரியுமா? You and I have so many limits in our life. நம்முடைய வாழ்க்கையிலே உங்களுக்கும் எனக்கும் பலவிதமான எல்லை வரம்புகள் இருக்கின்றன. We are limited by our situation. நம்முடைய சூழ்நிலைகள் நம்மை ஒரு வரம்புக்குள் அடக்கிவிடும். We are limited by our thoughts. நம்முடைய எண்ணங்களால் நாம் மட்டுப்படுத்தப்படுகிறோம். We are limited by our finances. நம்முடைய பொருளாதார பலம் இவ்வளவுதான் என்று நம்மை ஒரு வரம்புக்குட்படுத்தி விடுகிறது. We are limited by so many aspects in our life. நம்முடைய வாழ்க்கையின் எத்தனையோ பல அம்சங்களால் நாம் இன்றைக்கு ஒரு எல்லைக்குள் வரம்புக்குட்படுத்தப்பட்டிருக்கிறோம். But the Lord whom we worship has no limits. ஆனால் நீங்கள் ஆராதிக்கிற தேவனுக்கு இவ்வளவுதான் என்று உச்ச வரம்பே கிடையாது. Can you shout hallelujah? Hallelujah என்று ஆர்ப்பரிப்பீர்களா? You know, just for you to realize how limitless is our God. நம்முடைய தேவன் எவ்வளவு கட்டுக்கடங்காத எல்லைக்கு அப்பாற்பட்டவர் என்பதை நீங்கள் உணர்ந்து தெரிய வேண்டும் என்பதற்காகவே I want to share this beautiful testimony. இந்த ஒரு அருமையான சாட்சி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். You know, when did I get this testimony? இந்த சாட்சி எப்பொழுது என் கையில் கிடைத்தது தெரியுமா? Just when I reached this studio. ஊழியம் செய்வதற்கான ஒளிப்பதிவு கூடத்தை வந்து நான் சேர்ந்த போதுதான் இந்த சாட்சியை கேட்டேன். This afternoon after I finished our second service in our church, this sister came running towards me and shared her testimony. இன்று பிற்பகல் திருச்சபையின் இரண்டாம் ஆராதனை முடித்த பொழுது இந்த அன்பு சகோதரி ஓடி வந்து தங்களுடைய இந்த சாட்சியை என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். And right before I could reach the studio, Angel's studio, that's a time that she shared the picture to our office line and said, please share this testimony. சரியாக இன்றைய ஊழியத்துக்காக ஏஞ்சல் ஒளி பதிவு கூடத்துக்குள் வந்து நான் சேர்ந்த பொழுது இந்த சாட்சியை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று உடனடியாக சாட்சிக்கான படங்களை அனுப்பி வைத்தார்கள். The sister's name is Sister Indumati. இந்த சகோதரியின் பெயர் இந்துமதி ஆகும். She is from West Bengal. இவர்கள் மேற்கு வங்காளத்தை சார்ந்தவர்கள். She has a beautiful son called as Samuel. சாமுவேல் என்னும் பேருள்ள ஒரு அழகான மகன் அவர்களுக்கு இருக்கிறான். And I do not know what was his previous name, but I know him as Samuel, and also my name is Samuel as well. அவருடைய அந்த மற்ற பேர் தெரியாது, நானும் சாமுவேல், ஆகவே அவருடைய சாமுவேல் என்ற பெயர் மட்டும் எனக்கு தெரியும். And Samuel was a child just like other children, and he was having a wonderful life. எல்லார் வீட்டிலும் இருக்கிறது போலவே சிறுப்பிள்ளைகள் இருப்பது போல் இந்த சாமுவேலும் ஒரு சிறுப்பிள்ளை பிரமாதமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். One day he fell sick. ஒரு நாள் திடீரென்று வியாதிப்பட்டார். And we did this. The family didn't know what was happening in the life of Samuel. சாமுவேல் சிறுப்பிள்ளை ஆண்டான் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று குடும்பத்தாருக்கு தெரியவில்லை. He started becoming lean. மெலிந்து உடல் நோய்வாய்ப்படுகிறார். He started becoming very pale and dark. அப்படியே மங்கினவர்களாய் இருண்டு போகிறார். He stopped laying around. விளையாடுவதெல்லாம் நிறுத்திவிட்டான். He stopped moving around. இப்பொழுது வீட்டிலே அங்கும் இங்கும் சுற்றித் திரிகிற நடமாட்டமும் நின்றுவிட்டது. They took him to different doctors. பல மருத்துவர்களிடத்தில் மகனை கொண்டு போனார்கள். They tried to take him to all the big hospitals in Calcutta. கல்கத்தாவின் பெரும் மருத்துவமனைகளுக்கெல்லாம் கொண்டு போய் பார்த்தார்கள். They said that he has been affected by brain TB.
மூளையிலே டிபி நோய் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். And it is very unique to be found in a child like this. இதை ஒரு சிறுவனுடைய மூளையில் இப்படிப்பட்ட ஒரு வியாதியின் பாதிப்புறுவது ஒரு அபூர்வமான நோய். And this is what she said. அந்த தாய் சொன்ன சாட்சி இதுதான். And the mother said that they started giving him a lot of wrong treatment. தவறான சிகிச்சையை மகனுக்கு கொடுத்தார்களாம். And it become extremely hard to revive him back. ஆகவே மறுபடியும் அந்த சிறு பிள்ளையாண்டானை உயிர்ப்பிப்பது கடினமான காரியமாகி விட்டது. They heard that the better treatment is being given in the city of Chennai, so they moved this child to a hospital in the city of Chennai. சென்னை மாநகரத்தில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படுவதை கேள்விப்பட்டு இந்த சிறு பிள்ளையாண்டானை சென்னை மாநகரத்துக்கு கொண்டு வந்தார்கள். And I just want to read whatever she had mentioned. அந்த சகோதாய் சொன்ன வார்த்தைகளை அப்படியே நான் படிக்கிறேன். The doctors declared him finished. சிறுவனுடைய கதை முடிந்து விட்டதாக மருத்துவர்கள் அறிவித்து விட்டார்கள். The doctors said it is finished. மகனுடைய கதை முடிந்து விட்டது என்று மருத்துவர் சொன்னார்கள். You are able to see the picture on the screen. திரையிலே அந்த மகனுடைய படத்தை இப்பொழுது நீங்கள் பார்க்கிறீர்கள். How he was completely sick and bedridden. முற்றிலும் முழுவதும் சுகவீன நோயில் படுத்த படுக்கையில் கிடக்கிறான் என்று பாருங்கள். The doctor said that there is no way to revive this boy. மரித்து கொண்டிருக்கும் இந்த மகனை மறுபடியும் உயிர்ப்பிப்பதற்கு வழியே இல்லை என்று மருத்துவர்கள் கைவிரித்து விட்டார்கள். The sister's heart was broken. இந்த சகோதரியின் இதயம் நொறுங்கினது. The husband's heart was broken. அவருடைய கணவரின் இதயம் சுக்குநூறாய் உடைந்தது. Because they have moved from the city of Calcutta to Chennai for months to take off the child. எப்படியாவது மகனை உயிரோடு சுகப்படுத்தி கொண்டு போக வேண்டும் என்று கல்கத்தாவிலிருந்து சென்னைக்கு பல மாத கணக்கில் கொண்டு வந்திருக்கிறார்கள். Even they took a job transfer to take care of this child. மகனை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேலையை இடமாற்றல் வாங்கி வந்திருக்கிறார்கள். They have spent lakhs and lakhs of money for this child. இந்த ஒரு பிள்ளையின் சுகத்துக்காக பல லட்சம் ரூபாய்களை செலவிட்டிருக்கிறார்கள். All the hope is gone. எல்லா நம்பிக்கையும் சிதைந்து போய் விட்டது. Somebody told the sister. யாரோ இந்த சகோதரிக்கு சொன்னார்களாம். About our TV program and our ministry. எங்களுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சியை குறித்தும் எங்கள் ஊழியத்தை குறித்தும் அவர்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். She was somehow trying to find us. எப்படியாவது எங்களை தேடி கண்டுபிடிக்க முயன்றிருக்கிறார்கள். And she happened to come to a place where I ministered. நான் ஊழியம் செய்யும் இடத்துக்கு அவர்கள் வந்தார்கள். And from there she took the cue of where our church was and she ended up coming to our church as well. அங்கே இருந்து எங்கள் சபை ஆராதனை நடக்கிற இடத்தை கண்டுபிடித்து ஆராதனையிலும் பங்கேற்றார்கள். After the service was over. ஆராதனை முடிந்த பின்பு I was praying for people. நான் ஜனங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தேன். And the sister was standing right behind. எனக்கு பின்பாக இந்த சகோதரி நின்று கொண்டிருந்தார்கள். And she kept walking towards me as the last person for prayer. ஜெபத்திற்காக கடை ஆளாக என்னை நோக்கி நடந்து வந்தார்கள். She took her phone. தன்னுடைய கைபேசி எடுத்தார்கள். And with the same picture that you see where he was bedridden, she showed me that picture and started weeping and sobbing. நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாய் கிடக்க நீங்கள் பார்க்கிற இதே படத்தை எனக்கு காண்பித்து விம்மி விம்மி அழுதார்கள். She said it is finished. ஐயா, எல்லாம் முடிஞ்சிருச்சு என்றார்கள். Doctor have said it is finished. முடிஞ்சிருச்சு என்று மருத்துவர்கள் கைவிரித்து விட்டார்கள். We have sacrificed our life for this child. பிள்ளைக்காக எங்கள் வாழ்க்கையே தியாகம் பண்ணினோமே. For months we are staying in the city of Chennai. சென்னை பட்டணத்தில் பல மாதங்களாக நாங்கள் தங்கி இருக்கிறோம். I don't even understand the local language. உள்ளூர் மொழி கூட எனக்கு புரியாதப்பா. But we are just adjusting to this situation and somehow we want to take back Samuel. எப்படியாவது சாமுவேலை சுகப்படுத்தி உயிரோடு கொண்டு போய் விட வேண்டும் என்பதற்காக எல்லா சிரமமான சூழ்நிலையும் சமாளித்துக் கொண்டு இங்கே இருக்கிறோம். The doctors have washed their hands. மருத்துவர்கள் கை கழுவி விட்டார்களே. They have said it is finished. முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க ஐயா. It is finished. முடிஞ்சிருச்சு ஐயா. She started weeping and sobbing. கண்ணீர் விட்டு கதறியாள ஆரம்பித்தார்கள். And I started praying for her. நான் அவளுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தேன். I said, Lord, கர்த்தாவே, we are not going to limit you. நாங்கள் உம்மை மட்டுப்படுத்த போவது இல்லை. Probably the doctors are limiting the medicine. ஒருவேளை மருத்துவர்கள் மருத்துவ சிகிச்சையை மட்டுப்படுத்தலாம். The reason is it is limitable. அதற்கு காரணம் அது அவ்வளவுதான், அதற்கு மேல் இல்லை. It does not have power. அதற்கு மேல் உள்ள வீரியம் கிடையாது. You know it is not having an unlimited power. அதற்குள் கட்டுக்கடங்காத வல்லமை என்று ஒன்று இல்லை என்பதை அறிவோம். But your blood is not like that. ஆனால் உம்முடைய திருரத்தம் அப்படி அல்லவே. It has unlimited power.
கட்டுக்கடங்காத வல்லமை அதற்குள் குடியிருக்கிறது. We don't want to limit your power of your blood, oh Father. தகப்பனே, உம்முடைய திருரத்தத்தின் வல்லமையின் மேன்மை நாங்கள் மட்டுப்படுத்த விரும்பவில்லை. On the cross of the Calvary. கல்வாரி சிலுவையின் மேல். You have said it is finished. எல்லாம் முடிந்தது என்று நீர் சொல்லுரைத்தீர். All the sickness is finished. எல்லா வியாதிகளும் முடிந்து விட்டன. Death is finished. மரணம் முடிந்து விட்டது. Thank you that you are reviving this child. இன்றைக்கு இந்த பிள்ளையை நீர் உயிர்ப்பிக்கிறதற்காக நன்றி கர்த்தாவே. She was weeping and praying. I started weeping and praying along with that dear sister Indumati. அந்த தாயார் கண்ணீர் விட்டு கதறி அழும்பொழுது அருமை சகோதரி இந்துமதியோடு கூட நானும் கண்ணீர் விட்டு கதறி அழுது ஜெபித்தேன். The way she was crying, no one were able to control her. அவர்கள் அழுகிற அந்த அழுகிற விதத்தில் ஒருவராலும் அவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. Because finally they've come to the end. They felt that they've come to the end of losing their child. கடைசியாக தங்கள் அன்பு பிள்ளையை நிரந்தரமாய் பறிகொடுத்து விடுகிறோம் என்ற நிலைக்கு வந்து விட்டார்கள். And we started praying. ஜெபிக்க ஆரம்பித்தோம். As I said, நான் சொன்னது போல, you know that all the medicines of this earth has a limit. இந்த பூமியில் இருக்கிற எல்லா வைத்திய மருந்து சிகிச்சைகளுக்கும் ஒரு எல்லை உண்டு தெரியுமா? But we should know that the power of God is unlimited. ஆனால் தேவனுடைய வல்லமை கட்டுக்கடங்காத எல்லைக்கு அப்பாற்பட்டது என்பதை அறிந்திருக்க வேண்டும். I just ask for that unlimited power of God to move into the child life. கட்டுக்கடங்காத வரம்பற்ற தேவனுடைய வல்லமை அந்த பிள்ளையுடைய வாழ்க்கைக்குள் இறங்கி செயல்பட வேண்டிக்கொண்டேன். I told the Lord, Lord, you are not limited by the space. The child is in the hospital. She is weeping right now at the church, and you are able to do exceedingly abundantly above all that we could ask or imagine. I pray such kind of power will work right now in that child. Kathave naangal ippozhudhu irukkira idam thiruchavai andha pillai vyadhiyil maruthumanaiyil paduthu kidandhalum idathinalil oruvadum mattupaduthapadavan naangal ninaikkiradharkum vendikkoladharkum migavum adhigamai kriyai seyin vallamaiyulavarai irukkirapadinaala padipatta vallamai velippada vendum endru vendi jebithen. I prayed for that sister. Andha sagodharikkaga jebithen. The sister, I am expecting a testimony from you next week. Sagodhari, அடுத்த வாரம் உங்களிடமிருந்து ஒரு சாட்சியை எதிர்பார்க்கிறேன் என்றேன். I will see you again next week with a testimony. சாட்சியோடு கூட மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திப்பேன் என்றேன். She wiped her tears and she rushed to the hospital. தன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு மருத்துவமனை நோக்கி தீவிரித்தார்கள். That Sunday when she came back, the following Sunday when she came back. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் திரும்பி வந்தபோது, I was able to see, you know, a smiling face. நான் அவர்களுடைய ஒரு புன்னகைக்கிற சிரித்த முகத்தை பார்த்தேன். And she, I asked sister, what did the Lord do? சகோதரியே, கர்த்தர் என்ன செய்தார் என்று கேட்டேன். He said, my son Samuel is out of ICU. ஐயா, என் மகன் சாமுவேல் தீவிர சிகிச்சை பிரிவை விட்டு இப்பொழுது வெளியே வந்து விட்டான் என்றார்கள். Doctors could not believe what has happened. என் மகனுக்கு நடந்த காரியத்தை மருத்துவர்களால் நம்பவே முடியவில்லை என்றார்கள். Because doctors know that their technology, their scientific knowledge has its own limits. மருத்துவ அறிவியல் ரீதியான தொழில்நுட்பத்தின் ஆற்றலுக்கும் ஒரு எல்லை வரம்பு உண்டு என்பதை மருத்துவர்கள் அறிவார்கள். And the doctors are astonished of the progress of my child. என் பிள்ளையினுடைய சரீரத்தில் கண்ட அந்த வளர்ச்சியின் முன்னேற்றம் ஆரோக்கிய மருத்துவர்களை திடுக்கிட்டு திக்பிரமையடைய செய்து விட்டது என்றார்கள். This is what she has shared in her testimony. தன் சாட்சியில் அந்த சகோதரி பகிர்ந்து கொண்ட காரியம் இதுதான். The doctors declare it is finished. முடிந்து விட்டது என்று மருத்துவர்கள் அறிவித்து விட்டார்கள். But the Lord revived my child, resurrected my child. கர்த்தரோ என்னுடைய பிள்ளையை உயிர்ப்பித்து அவனை உயிரோடு எழுப்பினார் என்றார்கள். Clap your hands and praise God. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். I'm sure now you are able to see the new picture of how this is the picture that was taken probably today morning. இன்று காலை அந்த சாமுவேலை எடுத்த படம் இது. இப்பொழுது நீங்கள் அதை பார்க்கிறீர்கள் என்று நம்புகிறேன். You can see all his paleness, darkness has completely gone and he's completely recovering now for the glory of God. வெளிரி போன நிலை மாறி, இருண்ட சூழ்நிலை மாறி, தேவனுடைய மகிமைக்காக புது புலிவோடு மகன் மீண்டும் எழுச்சி அடைகிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். According to Luke chapter 1 verse 37, there is nothing impossible with our God. லூக்கா 1 அதிகாரம் 37 வசனத்தின்படி நம்முடைய தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. How many of you can declare along with me?
என்னோடு கூட சேர்ந்து எத்தனை பேரை பிரகடனம் பண்ண முடியும்? For with God nothing will be impossible. தேவனால் கூடாத காரியம் என்று ஒன்று இருக்கவே முடியாது. If God can do it in the life of Sister Indumati and Samuel, why not for your life? கண்ணீரில் தத்தளித்த சகோதரி இந்துமதி சாமுவேல் வாழ்க்கையில் தேவன் இதை செய்ய கூடுமானால் உங்கள் வாழ்க்கையில் ஏன் செய்ய முடியாது? All that you have to do is stop limiting God. தேவனை மட்டுப்படுத்துவதை மட்டும் நீங்கள் நிறுத்தினால் போதும். Today if you can take away that limiting sense that has been found in you. உங்களுக்குள்ளாக காணப்படுகிற மட்டுப்படுத்துகிற உணர்வை மட்டும் இன்னைக்கு நீங்கள் வெளியே தூக்கி எறிந்து விடுவீர்களானால் God is about to do a miracle tonight. இந்த இரவே தேவன் ஒரு அற்புதத்தை செய்ய இருக்கிறார். For some of you in a different geographical place that you are watching this program, this could be a day. பூலோகத்தின் வித்தியாசமான பகுதியில் இருந்து இதை பார்த்துக் கொண்டிருக்கும் சிலருக்கு இது பகல் நேரமாயிருக்கும். Today or tonight is going to be your miracle. இந்த பகல் நேரமோ இந்த இரவோ உங்களுக்கு இந்த இரவு அற்புதத்தின் நாளாகத்தான் அமையும். You know, the Bible says in the book of Matthew, chapter 27, verse 2, it says that they bound Jesus, Pilate bound Jesus. They took him to Pilate. மத்தேயு 27 அதிகாரத்தின் 2 வசனத்தில் வேதம் சொல்கிறது, பிலாத்து இயேசுவை கட்டுண்டவராய் கொண்டு போனானாம். Yes, they bound Jesus. இயேசு அவர்கள் கட்டினார்கள். Today many people are binding Jesus like this, saying that Lord, you cannot do this, you cannot do that. இன்றைக்கு அநேக ஜனங்கள் இல்ல, இயேசுவால இதை செய்ய முடியாது, நீர் அதை செய்ய முடியாது என்று சொல்லி வார்த்தைகளால் இயேசுவை கட்டி கொண்டிருக்கிறார்கள். How do we bound him? எப்படி அவரை நாம் கட்டுகிறோம்? As the time permits, I want to give you some points. நேரம் அனுமதிக்கிற வண்ணம் சில குறிப்புகளை உங்களுக்கு முன் வைக்கிறேன். The first way that how we limit God. நாம் முதலாவதாக தேவனை எப்படி மட்டுப்படுத்துகிறோம் என்றால், you know, by prayerlessness. ஜெபிக்காமல் இருப்பதின் மூலம். தெரியுமா, some people stop praying. சில ஜெபிப்பதை நிறுத்தி விடுகிறார்கள். This is the biggest problem in many of even Christians' life. கிறிஸ்தவர்களாக இருக்கிற அநேகருடைய வாழ்க்கையிலும் தாண்டவம் ஆடும் பெரும் பிரச்சனை இதுதான். Some people will serve the Lord, will come to God. They will ask for a miracle and the Lord will do a miracle. Then they will stop praying. சிலர் கர்த்தருக்கு ஊழியம் செய்வார்கள், ஆண்டவரை ஆராதிப்பார்கள், வருவார்கள், சில அற்புதங்களுக்காக வேண்டிக் கொள்வார்கள், கேட்பார்கள், ஆனால் அதற்கு பின்பு ஜெபிப்பதை நிறுத்தி விடுவார்கள். You know, prayerlessness is actually is another kind of limiting God's power over your life. வாழ்க்கையில் ஜெபம் இல்லாமை என்பது உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய வல்லமையை நீங்கள் மட்டுப்படுத்துவதற்குரிய மற்றொரு செயல் என்று உங்களுக்கு தெரியுமா? Unless we pray, we cannot have the access of God over your life. ஜெபித்தால் ஒளிய தேவனோடு கூட இடைவிடுகிற அந்த தங்குதடை இல்லாத அம்சம் வாழ்க்கையில் இருக்காது. You know, I came to the studio. இன்றைக்கு நான் இந்த ஒளி ஒளிப்பதிவு கூடத்துக்கு வந்தேன் பாருங்கள். And from the time that there was a worship going on, I was able to feel the presence of the Lord in this place. ஆராதனை நடந்து கொண்டிருக்கிற நேரத்திலிருந்து இவ்விடத்தில் தேவ பிரசன்னம் வியாபித்திருக்கிறது என்னால் உணர முடிந்தது. It was such a mighty presence of the Lord. மிகவும் வல்லமையான தேவ பிரசன்னம் பயங்கரமாக இருந்தது. Then I realized that all the staffs are on a 40 days of fasting and prayer. அதற்கு பின்புதான் இங்க இருக்கிற அலுவலக ஊழியர்கள் அத்தனை பேரும் 40 நாட்கள் உபவாச ஜெபத்தில் இருக்கிறதை உணர்ந்தேன். Just look at the limitless access that they are giving God over their life. தங்கள் வாழ்க்கையின் மீது தேவன் கட்டுக்கடங்காத ரீதியில் செயல்படுவதற்கு எவ்வளவு தங்குதடை இல்லாத ஒரு பாதையை உருவாக்கி இருக்கிறார்கள் பாருங்கள். The book of Gospel according to Saint John chapter 16 verse 24 says like this. யோவான் எழுதின சுவிசேஷம் 16 அதிகாரத்தின் 24 வசனம் இப்படி சொல்கிறது. Until now you have asked nothing in my name. Ask and you will receive, that your joy may be full. இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள். What a wonderful God we serve. எவ்வளவு அற்புதமான அதிசய தேவனை சேவிக்கிறோம். Even a worldly parents used to say, please don't ask me anything. உலக பெற்றோர் கூட தயவு செய்து இதுக்கு மேல எதை என்கிட்ட ஒன்னும் கேட்காதன்னு சொல்லுவாங்க. The husband will tell the wife, please don't ask me anything. கணவர் மனைவியை பார்த்து தயவு செய்து என்கிட்ட நீ எதையுமே கேட்காதமான்னு சொல்லுவார். Please don't ask. தயவு செஞ்சு எதையும் கேட்டு விடாதே. Sometimes as parents we are so afraid that our child will ask something. பெற்றோராய் இருக்கிற நாம் சில நேரம் பிள்ளை ஏதாவது கேட்டு விடுமோ என்று பயப்படுகிறோம். I still remember when we were child, when we used to go to Marina Beach with our parents, there used to be a shop near the Marina Beach.
நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருந்த நாட்களிலே எங்கள் பெற்றோரோடு கூட மெரினா கடற்கரை போகும்பொழுது அந்த மெரினா கடற்கரையோரம் ஒரு கடை இருந்தது, இப்பொழுதும் நினைவில் இருக்கிறது. Many lines of shop there. அங்கே நிறைய வரிசையாய் கடைகள் இருக்கும். You know, the most exciting moment as you know, being born and grew up in the city of Chennai was this Marina Beach. சென்னை பட்டணத்திலே வளர்வதில் இருக்கிற மிக பரவசமான ஒரு பாக்கியம் தெரியுமா? சென்னை மெரினா கடற்கரைக்கு போவது தாங்க. Because I also had great experience because there was a lot of meetings that was happening there as well. மெரினா கடற்கரையோரம் அதிகமான கூட்டங்கள் நடந்தபடியால் பலவிதமான பரவச பாக்கிய அனுபவங்களை அடைந்திருக்கிறேன். We'll finish that prime meeting and then go for shopping through this the street shops. அந்த கூட்டத்தை முடித்த உடனே அங்கிருந்து நேரடியாக அந்த கடற்கரையோரம் இருக்கக்கூடிய அந்த கடை தெருவழியாய் நடந்து வருவோம். Me and my younger brother, we will go there and fight for toys. நானும் என்னுடைய தம்பியும் அந்த கடை வீதியில் போய் விளையாட்டு பொம்மைகளுக்காய் சண்டை போடுவோம். He used to push our dad and mom to buy us all those toys that are found in those shops. அந்த கடைகளில் இருக்கிற எல்லா பொம்மைகளையும் வாங்கி தரும்படி அப்பா அம்மாவிடத்தில் அடம் பிடிப்போம். My dad and mom found another strategy to handle us. எங்களை சமாளிப்பதற்கு அப்பா அம்மாவும் வேறொரு உத்தியை கண்டுபிடித்தார்கள். They used to hand over like 30 rupees in our hand. எங்க கையில ஒரு 30 ரூபாய் வரைக்கும் கொடுத்து விடுவார்கள். And they will say, this is the limit. இவ்வளவுதான்ப்பா முடியும் அப்படினு சொல்லிருவாங்க. You both decide what you want to buy. ரெண்டு பேரும் என்ன வாங்கணும் நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். You guys go and pick whatever you want from those shop. பசங்கள் நீங்களே போய் கடையில உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்களே வாங்கிடுங்க. So we will put this 30 on our each of our pocket and walk around the shop. 30 ரூபாய் ரெண்டு பேரும் கை பைக்குள்ள போட்டு அந்த கடை வழியா நடந்து போவோம். Now we know the limits. இப்போ இதுதான் எல்லை, எங்களுக்கு வரம்பு தெரியும். And when we will find something that is probably 36 rupees or 40 rupees. 36 ரூபாய் அல்லது 40 ரூபாய்க்கு ஏதாவது பொம்மை இருக்குதுன்னு பார்த்துட்டா, then we will just look at our dad and say, please dad. அப்பதான் அப்பாவை பார்த்து தயவு செய்து பா 8 rupees extra. ஒரு 8 ரூபாய் தான கொஞ்சம் கூடுதலா கொடுங்களேன். 10 rupees extra. ஒரு 10 ரூபாய் கூடுதலா கொடுங்களேன். Dad will say no. அப்பா சொல்வார் முடியாது. 30 is your limit. 30 ரூபாய் தான் உனக்கு, இவ்வளவுதான் எல்லை. But look at this heavenly father. ஆனால் இந்த பரம தகப்பனை பாருங்கள். Until now you have not asked in my name. இதுவரைக்கும் என் நாமத்தினால் நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லை. Ask and you will receive that your joy may be full. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். What does it mean? இப்படினா என்ன அர்த்தம்? God's budget is not tight. தேவனுடைய வரவு செலவு கணக்கு அங்கே துண்டு விழவில்லை. Yes, there is no tight budget. அங்கே இவ்வளவுதான் என்று அவருக்கு துண்டு விழுகிற பட்ஜெட் கிடையாதுங்க. God is expecting your faith to enlarge. உங்கள் விசுவாசம் பலமாய் படர்ந்து விரியும்படி தேவன் எதிர்பார்க்கிறார். You know that we come into this Jesus ministry property, what I'm able to see, the great faith that our dear honorable Sadhu Aya has operated. Yes, ஊழியங்களிலிருந்து இந்த இடத்துக்குள் வந்த உடனே கணத்துக்குரிய அன்பு சாதையா அவருடைய விசுவாசத்தின் அபார ஆற்றலை தான் காண முடிகிறது. God is expecting great faith from us. நம்மிடமிருந்து தேவன் மிகப்பெரிய விசுவாச வீரியத்தை எதிர்பார்க்கிறார். And how he wanted us to use our faith. நம்முடைய விசுவாசத்தை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்? He wants us to use our faith through prayer and action. நம்முடைய விசுவாசத்தை ஜெபத்திலே செயல்படுத்தி காட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். God is saying, I'm willing to do this. இதை செய்வதற்கு நான் மனதாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். Once the angel of the Lord came and visited Abraham. ஒரு முறை கர்த்தருடைய தூதனானவர் வந்து ஆபிரகாமை சந்தித்தார். They were on the way to go and destroy Sodom and Gomorrah. சோதோம் குமோராவை அழிப்பதற்காக அவர்கள் வழியில் போய் கொண்டிருக்கிறார்கள். And then God was saying, the Lord was saying, how can I not reveal what I'm about to do to my beloved Abraham? அந்த நேரத்தில் தேவன், நான் செய்ய போகிற இந்த காரியத்தை எனக்கு பிரியமான ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தாமல் நான் எப்படி மறைப்பேன் என்று கேட்கிறார். So the Lord revealed to Abraham saying that he is about to go and destroy Sodom and Gomorrah. ஆகவே இந்த காரியத்தை ஆபிரகாமுக்கு தேவன் வெளிப்படுத்தி சோதோம் குமாராவை தம் அழிக்க போய் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
that struck his mind and he said, oh my God, my beloved Lot and the family are there. அதை கேட்ட உடனே ஆபிரகாமுடைய மனதுக்குள் ஐயோ எனக்கு பிரியமான லோத்தும் குடும்பம் அங்க இருக்கிறார்கள் என்று உரைத்தது. You will be able to read that in the book of Genesis chapter 18. ஆதியாகமம் புத்தகம் 18 ஆம் அதிகாரத்தின் சம்பவத்தை நீங்கள் படிக்கலாம். He was saying, Lord, if there were 50 righteous men in Sodom and Gomorrah, will you destroy that city? ஆண்டவரே, சோதோம் குமோரா பட்டணத்தில் 50 நீதிமான்களை கண்டால் நீர் அந்த பட்டணத்தை அழிப்பீரோ என்று ஆபிரகாம் கர்த்தரிடத்தில் கேட்கிறார். God said no. இல்லை, அழிக்க மாட்டேன் என்று தேவன் பதில் கொடுக்கிறார். He said how about 45? 45 பேர் இருந்தால் எப்படி பானு கேட்கிறார். Then he said how about 40? அதுக்கு அப்புறம் 40 பேர் இருந்தால் எப்படி? God said no. அழிக்க மாட்டேன் என்று தேவன் சொல்கிறார். He said 30. 30 பேர் இருந்தால் என்ன ஆண்டவரே? He said yes, I will not destroy. 30 பேர் இருந்தால் அழிக்க மாட்டேன் பானு என்று ஆண்டவர் சொல்கிறார். Lord how about 20? 20 பேர் இருந்தாங்க என்ன செய்வீங்க ஆண்டவரே? He said no, I will not destroy. 20 பேர் இருந்தால் கூட அழிக்க மாட்டேன் என்கிறார். How about 10? 10 பேர் இருந்தா என்ன செய்வீங்க? God said no, I will not destroy. இல்லை, நான் அழிப்பதில்லை என்றார். You will be able to find in that specific verse God never stopped answering Abraham. தேவன் ஆபிரகாமுக்கு பதில் சொல்லுவதை நிறுத்தவே இல்லை என்பதை அந்த குறிப்பிட்ட வசனங்களுக்குள் தெளிவாய் காணலாம். But Abraham stopped asking right at 10. ஆனா 10 பேருக்கு அப்புறம் கேட்காம ஆபிரகாம் தான் ஜெபத்தை நிறுத்தி விட்டார். Abraham was the person who stopped rain. ஆபிரகாம் தான் அங்கே ஜெபிப்பதை நிறுத்தினவர். But God never stopped him from answering. தேவனோ ஆபிரகாமுடைய கேள்விக்கு பதில் சொல்வதை நிறுத்தவே இல்லை. With no denial, with no, thought in God's mind. The moment he was asking, God was saying, take it. ஒவ்வொன்றாக ஆபிரகாம் கேட்கத்த மனதில் எந்த மறுதளிப்போ மறுப்போ இல்லாமல் தேவன் எடுத்துக்கொள் என்று பதில் கொடுத்து கொண்டே தான் இருந்தார். But Abraham stopped rain. ஆனால் ஆபிரகாம் ஜெபிப்பதை நிறுத்தினார். You know, that is a problem with many of us. நம்மில் அநேகருடைய வாழ்க்கையில் பிரச்சனை அதுதான் தெரியுமா? We stop praying in the presence of the Lord. கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிப்பதை நாம் நிறுத்திக் கொள்கிறோம். We stop asking in the presence of the Lord. கர்த்தருடைய சமூகத்தில் வேண்டி கேட்பதை நாம் நிறுத்தி விடுகிறோம். Whereas God is willing. ஆனால் தேவனோ நமக்கு செய்ய மனதாய் இருக்கிறாரே. How often I am willing. நான் எத்தனையோ தடவை மனதாய் இருந்தேன். You are not willing. ஆனால் உங்களுக்கோ மனதில்லாமல் போய் விட்டதே. You are not giving me access. நீங்கள் எனக்கு விடுதலையோடு செயல்பட இடம் கொடுக்கவில்லை. The book of Matthew chapter 7 verse 11 says like this. மத்தேயு 7 அதிகாரத்தின் 11 வசனம் இப்படி சொல்கிறது. If you then being evil know how to give good gifts to your children, how much more will your Father who is in heaven give good things to those who ask him? ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளையும் கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? I want you to underline that word, how much more. அது எவ்வளவு அதிக நிச்சயம் என்ற வார்த்தையை அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள். God is saying, God is setting a worldly father standard. தேவன் சொல்கிறார், உலக பிரகாரமாய் பெற்றெடுத்த தகப்பனுடைய நிலைப்பாடு இதுதான். When you want to do something good for your children, நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது செய்ய வேண்டும் என்று வரும்போது, I am the heavenly father. நான் பரம தகப்பனாய் இருக்கிறேனே. How much more? நான் எவ்வளவு அதிகம் செய்வேன்? Just bring that into your eyes. இதை மாத்திரம் உங்கள் கண்களுக்குள்ளாக கொண்டு வந்து விடுங்கள். Bring it into your heart. உங்கள் இருதயத்துக்குள் அதை பதித்துக் கொள்ளுங்கள். Our heavenly father loves us greater than the earthly father. பெற்றெடுத்த பூமிக்குரிய தகப்பனை காட்டிலும் நம்மை உருவாக்கின பரம தகப்பன் நம்மை மிகவும் அதிகமாய் பெரிதாய் நேசிக்கிறார். How much of love have you experienced from your earthly father? பெற்றெடுத்த பூமிக்குரிய தகப்பனிடமிருந்து எவ்வளவு அதிகமான அன்பை நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்கள்? Probably even you are a earthly father as well. அதே ஒருவேளை நீங்களே ஒரு தகப்பனாக இருக்கக்கூடும். How much of good things that you desire for your children? உங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவு அதிகமாக நன்மைகளை செய்ய நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள்? Sometimes you will save money. சில நேரம் பணத்தை சேர்த்து வைப்பீங்க. You will, you want to build a beautiful house. ஒரு அழகான வீடு கட்ட வேண்டும் என்று விரும்புவீர்கள். Then you will put all the rooms, good rooms there. நல்ல அறைகளை அருமையாக அங்கே கட்டுவீர்கள். Then you will think, even after my life, I want my child to be blessed. எனக்கு அப்புறம் என் பிள்ளை ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் விரும்புவீர்கள். A good father will always think about good things for their children. ஒரு நல்ல தகப்பன் எப்போதும் தன் பிள்ளைகளுக்காக நல்ல காரியங்களை குறித்து மட்டும்தான் யோசிப்பார். Good father will always think about good inheritance for the children. ஒரு நல்ல
தகப்பன் எப்பொழுதும் தன் பிள்ளைகளுக்கு நல்ல சுதந்திர விதத்தை விட்டு செல்வதை குறித்து தான் யோசிப்பார். How much more the Father in heaven is thinking good things for me. அப்படி என்றால் பரமபிதா எனக்கு குறித்து எவ்வளவு அதிகமான நன்மைகளை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறார். God has a great plans for you. உங்களை குறித்து தேவன் மகத்தான அபார திட்டம் வைத்திருக்கிறார். My dear brothers and sisters, sons and daughters, father and mother. என் அன்பு சகோதர சகோதரிகளே, மகன்மார்களே, மகள்மார்களே, தகப்பன்மார்களே, தாய்மார்களே, I want to tell you. நான் உங்களுக்கு சொல்லுவேன். God is thinking something good for you. உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை செய்ய வேண்டும் என்று தேவன் நினைத்துக் கொண்டிருக்கிறார். In this new year, இந்த புதிய ஆண்டிலே, the plan that the Lord has for you, உங்களுக்காக கர்த்தர் வகுத்திருக்கும் திட்டமானது, in your family life, உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கும், in your job life, உங்கள் வேலை கொடுத்த காரியத்திலும், in your business, உங்கள் தொழில் வியாபாரங்களிலேயும், in your ministry, உங்கள் ஊழியத்திலேயும், about your future, உங்கள் எதிர்காலத்தை குறித்தும், God has a good plan. நன்மையான திட்டத்தை தேவன் தீட்டி இருக்கிறார். God is saying, give me access. தேவன் எனக்கு இடம் கொடுங்கள் என்று கேட்கிறார். Let me intervene. நான் தலையிடட்டும் என்று சொல்கிறார். There was a specific person in the Bible when I was reading. It shook my heart. நான் வேதத்தை படித்த பொழுது என் இதயத்தை உலுக்கின ஒரு குறிப்பிட்ட நபரை கண்டேன். There was a king called as King Asa. ஆசா என்ற ஒரு ராஜா இருந்தார். He was a mighty man of God. ஒரு வல்லமையான பராக்கிரமமான தேவ மனுஷன் அவர். You know what was so beautiful about him? இந்த ஆசாவை குறித்த அருமையான ஒரு பாக்கியம் என்ன தெரியுமா? You can read about him in the book of 2 Chronicles chapter 15 and 16. ரெண்டு நாளாகமும் புத்தகம் 15ம் 16மான அதிகாரங்களிலே இவரை குறித்து நீங்கள் படித்தறியலாம். You would be able to see that King Asa was walking according to the plan of God. கர்த்தர் வகுத்த தேவ திட்ட வரையறைகளின்படியே ஆசா ராஜா நடந்தார் என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். He was reflecting what was heart of the Lord on this earth. இந்த பூமியை குறித்த கர்த்தருடைய இருதய துடிப்பு இன்னதென்பதை பிரதிபலிக்க கூடியவராய் வாழ்ந்தார். Whatever his predecessors, the previous kings did wrong in the sight of the Lord, he ensured it is being corrected now so that he captures the heart of the Lord. எப்படியாவது கர்த்தருடைய இருதயத்தை கவர்ந்து விட வேண்டும் என்ற ஏக்கத்தில் தனக்கு முன்பு வாழ்ந்த ராஜாக்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் எவைகளை பொல்லாங்காய் நடப்பித்தாரோ அவர்களை செய்யாதபடிக்கு அதை சரியாக செவையாக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி செயல்பட்டவர். And the Bible says the Lord was so happy about King Asa. ஆசா ராஜாவின் நிமித்தம் கர்த்தர் மிகவும் சந்தோஷமாய் மகிழ்ந்திருந்தார் என்று வேதம் சொல்கிறது. He was so glad about everything that he was doing on this earth. இந்த பூமியில் அவர் செய்த ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் அவர் மிகவும் சந்தோஷப்பட்டார். Bible says he did righteous thing in the sight of the Lord. கர்த்தருடைய பார்வையில் நீதியான காரியங்களை இந்த ஆசா நடப்பித்தார் என்று வேதம் சொல்கிறது. How many of you know that God really rejoices over us when we do righteous things in our life. நம்முடைய வாழ்க்கையில் நீதி நிறைந்த காரியங்களை செய்யும்போது தேவன் உண்மையிலேயே நம்மேல் மகிழ்ந்து களி கூறுகிறார் என்ற உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? What is the righteousness of God? தேவனுடைய நீதி என்றால் என்ன? Today as you are listening to this word of the Lord, you are doing something righteousness in the sight of the Lord. இன்றைக்கு இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருடைய பார்வையில் தேவனுக்கு நீதியான சில காரியங்களை நீங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். King Asa was very victorious. ஆசா ராஜாவின் காரியம் ஜெயமாய் இருந்தது. He was able to win so many wars. அநேக யுத்த களங்களில் அவரால் ஜெயித்து வெற்றி பெற முடிந்தது. There was a specific time in his life. அவருடைய வாழ்க்கையிலே ஒரு குறிப்பிட்ட நேரம் இருந்தது. He stopped trusting God and he started trusting on other kings. அந்த சூழ்நிலையிலே தேவனை நம்புவதை நிறுத்திவிட்டு மற்ற ராஜாக்கள் மேல் நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தார். Even in our life we do the same things. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இதே காரியத்தை நாமும் செய்கிறோம் தான். Sometimes we stop trusting God in our life. சில வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனை முழுவதுமாக நம்புவதை நிறுத்தி விடுகிறோம். King Asa stopped trusting God. ஆசா ராஜா கர்த்தரை நம்புவதை நிறுத்தி விட்டார். One day he became sick. நாளொன்றில் வியாதிப்பட்டார். And look at this verse, how specifically it mentions so beautifully. இந்த வார்த்தை எவ்வளவு திட்டவட்டமாக அருமையாய் சொல்லுகிறது என்பதை பாருங்கள். 2 Chronicles chapter 16 verse 12 says like this. ரெண்டு நாளாகமும் 16ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. And in the 39th year of his reign, Asa becomes diseased in his feet, and his malady was severe, yet in his disease he did not seek the Lord but the physicians. ஆசா அரசாண்ட 39ஆம் வருஷத்திலே
தன் கால்களில் வியாதி கண்டு அவன் நோவு மிகவும் உக்கிரமாயிருந்தது. அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான். Look at how this word emphasizes the heart of God. கர்த்தருடைய இருதயத்தின் நிலைமையை இந்த வசனம் எப்படி வலியுறுத்தி காண்பிக்கிறது என்பதை பாருங்கள். King Asa in the beginning of the life he trusted God. ஆசா ராஜா தன் வாழ்க்கையின் ஆரம்ப நாட்களிலே கர்த்தரை நம்பினார்தான். But in the later days in his life he stopped trusting God. ஆனாலுடைய வாழ்க்கையின் பின்னாட்களில் தேவனை நம்புவதை நிறுத்தி கொண்டார். He had some kind of sickness on his feet. அவருடைய கால்களில் ஏதோ ஒரு வியாதி வந்து விட்டது. The Bible does not says what kind of sickness that he had, but it says it was very severe. என்ன வியாதியினால் பாதிக்கப்பட்டிருந்தார் என்று வேதம் சொல்லவில்லை. கால்களில் வீக்கம் கண்ட அந்த உக்கிரம் மிகவும் கொடிதாயிருந்தது என்று மட்டும் சொல்லுகிறது. It was a problem in his feet. அது அவருடைய கால்களிலே வந்த ஒரு பிரச்சனை. And the Bible says he did not trust in God. He did not seek God for a healing, but instead he only trusted on the physicians. கால்களிலே வீக்கம் கண்டு அந்த வியாதியின் உக்கிரம் அதிகரித்த பொழுது அவர் கர்த்தரை நம்பாமல் பரிகாரிகளை வைத்தியர்களையே தேடினார் என்று வேதம் சொல்கிறது. Don't get me wrong, there is nothing wrong in going to a physician. ஒரு வைத்தியரிடத்தில் வைத்தியம் பார்க்க போவதில் தவறே இல்லை. என்னை தவறாய் புரிந்து கொள்ளாதீர்கள். But the first trust has to be on the Lord. ஆனால் எடுத்தது முதல் நம்பிக்கையின் பற்று கர்த்தர் மேல் தான் இருக்க வேண்டும். You need to have the trust in the Lord. கர்த்தரிடத்தில் அந்த பற்றுறுதியின் நம்பிக்கை உங்களுக்குள் காணப்பட வேண்டும். Here the pain of the Lord is not that he was seeking the physicians. The problem here was he was not seeking the Lord who is Jehovah Rapha. இது என்ன, பரிகாரிகளை நாடி தேடி போய் விட்டாரே என்று கர்த்தர் மனவேதனை படவில்லை. யெகோவா ரஃபாவாய் இருக்கும் சுகமளிக்கும் தேவனை அவர் நம்பாமல் போனதுதான் இங்கே ஆண்டவரின் மனவேதனைக்கு காரணம். Even many of us are in such manner of lifestyle. நம்மிலும் பலர் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையின் காரியத்துக்குள் தான் சிக்கி கிடக்கிறோம். When we have some kind of sickness, ஏதோ ஒரு வியாதியினால் நாம் பாதிக்கப்படும்போது, we start thinking which hospital to go. எந்த மருத்துவமனைக்கு போக வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பித்து விடுகிறோம். Can I take Siddha? Can I take Omeo? You know, start thinking so many things. சித்த வைத்தியம் எடுக்கலாமா, ஓமியோபதி வைத்தியம் எடுக்கலாமா என்று வைத்திய சிகிச்சை முறைகளை சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். We even start thinking about going and staying in some recreation centers. ஏதாவது பொழுதுபோக்கு அம்சங்களுக்குள் போய் தங்கியிருப்பதை குறித்து கூட யோசிக்க ஆரம்பித்து விடுகிறோம். We are ready to spend money to go abroad and do some treatment. வெளிநாட்டுக்காவது போய் ஏதாவது சிகிச்சை எடுத்து வரலாமா என்று கூட நாம் யோசிக்க ஆரம்பிக்கிறோம். We start googling and finding who is the best doctor to deal with this. இந்த வியாதியை சிகிச்சை அளித்து சுகமாக்குவதில் தலைசிறந்த மருத்துவர் யார் என்று Google-ல தேடுதல் வேட்டை நடத்துகிறோம். We become like King Asa. Instead of seeking the Lord, we only seek the physicians. கர்த்தரை தேடுவதற்கு பதிலாக ஆசா ராஜாவைப் போல நாமும் வைத்தியம் பார்க்கும் பரிகாரிகளை நாட ஆரம்பித்து விடுகிறோம். But if you look at the life of King Asa, ஆனால் ஆசா ராஜாவின் வாழ்க்கையை கூர்ந்து கவனிப்பீர்களானால், because he did not seek God, அவர் கர்த்தரை தேடாமல் போனதினால், seeked only the physicians around him, சுற்றி இருக்கிற வைத்தியம் பார்க்கிற பரிகாரங்களை மட்டுமே நாடினார், he lost his life, உயிரே பறி போய் விட்டதே, he could not live, அவரால் உயிர் வாழ முடியவில்லை. Same chapter verse 9 emphasizes a beautiful verse in there. இதே அதிகாரத்தின் 9 வசனம் அழகுற வலியுறுத்துகிறது பாருங்கள். For the eyes of the Lord run to and fro throughout the whole earth to show himself strong on behalf of those whose heart is loyal to him, and this you have done foolishly. Therefore from now you shall have wars. தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது. நீரோ இந்த விஷயத்தில் மதியற்றவராய் இருந்தபடியினால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும். Look at the life of King Asa. ஆசா ராஜாவின் வாழ்க்கையை கண்ணோக்கி பாருங்கள். He lost the hand of the Lord because
of prayerlessness jabam illamal ponadu nimittam kattudeya karathai parigoduthu vittare because he did not give access for God in his life devan than vaalkil vidudaiyodu seyalpaduvadhukku avar anumathi kodukkamal ponadu nimittam because he stopped calling upon the name of the Lord kattrudeya naamathai nokki tholudhu kolvadhai avar niruthinabadiyal even today God doesn't want you to get caught in such kind of situation idai pondra oru soolnalaiyukkul neengal agappattu vidakkoodadhu That's why God has appointed this evangelistic prophetic conference just for your sake. அதனால் தான் உங்கள் நிமித்தம் உங்களுக்கென்றே இந்த சுவிசேஷ தீர்க்கதரிசன மாநாட்டை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். Today I want to tell you. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். Don't limit God. தேவனை மட்டுப்படுத்தாதீர்கள். Don't limit God through prayerlessness. ஜெபம் இல்லாமல் போகிற குறைவு நிமித்தம் தேவனை மட்டுப்படுத்தி விடாதீர்கள். Seek Jehovah Rapha. யெகோவா ரஃபாவை தேடுங்கள். Jehovah Rapha Rapha is about to heal you. யெகோவா ரஃபா உங்களை குணமாக்க இருக்கிறார். He is about to redeem you. அவர் உங்களை மீட்டுக் கொள்ள இருக்கிறார். God is about to set you free. தேவன் உங்களை விடுதலையாக்க போகிறார். Call upon his name. அவருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுங்கள். And you shall be saved. நீங்கள் இரட்சிக்கப்படுவீர்கள். When you call upon his name. அவருடைய நாமத்தை நோக்கி நீங்கள் கூப்பிடும்போது you and your family will be saved. நீங்களும் உங்கள் குடும்பமும் இரட்சிக்கப்படுவீர்கள். Ask God for a enormous things ஆண்டவரிடத்தில் பெரிதான காரியங்களை கேளுங்கள் ask for great things தேவனிடத்தில் மேன்மையான பாக்கியங்களை கேளுங்கள் God is saying I'm willing எனக்கு மனதுண்டு என்று கர்த்தர் சொல்கிறார் I'm willing to intervene நான் தலையிடுவதற்கு மனதாய் இருக்கிறேன் I'm willing to help you உதவி செய்வதற்கு நான் விருப்பமாய் இருக்கிறேன் ஹலோ I don't know how many of you are able to understand the heart of the Lord right now. இந்த நேரத்தில் கர்த்தருடைய இருதயத்தின் நிலவரத்தை எத்தனை பேரால் புரிந்து கொள்ள முடிகிறதோ தெரியவில்லையே. God wants to bring you back to the manifold. மறுபடியும் தேவன் உங்களை தம்முடைய பலமடங்கு பரிவிதத்துக்கு திரும்பி கொண்டு வந்து சேர்க்க விரும்புகிறார். The prodigal son has gone away. ஊதாரி மைந்தன் பாதி மாறி போனது உண்மைதான். He has gone away from the father's house. தகப்பனுடைய வீட்டின் மேன்மை விட்டு வெளியேறி போய் விட்டான் தான். But the father was still waiting for the prodigal son. ஆனால் தகப்பனோ கெட்ட குமாரன் திரும்பி வர வேண்டும் என்று இன்னும் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார் Dear prodigal son அன்பான கெட்ட குமாரனே you don't have to be lost in your life உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்து போன நிலையிலே நிர்கதியில் நிற்க வேண்டியது இல்லையே don't have to spend your life among swine நீங்கள் பன்றிகளுக்கு மத்தியில் உங்கள் வாழ்க்கையை செலவிட வேண்டிய தேவை இல்லை don't have to strive so hard and weep and cry and be in the life of rejection மீண்டும் மிகவும் அதிகமாக கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு அழுது புறக்கணிக்கப்பட்ட வாழ்க்கை நம்புகிறேன் இரடத்தில் வாருங்கள் you have a burden in your heart உங்கள் இதயத்துக்குள் ஒரு பாரசுமை இருக்கிறதல்லவா you have sickness in your body உங்கள் சரீரத்தில் வியாதிகள் இருக்கிறதா you have disease in your body உங்கள் சரீரத்தில் நோய் கண்டிருக்கிறீர்களா are you in a life of burdensome பாரம் சுமந்து தவிக்கும் வாழ்க்கைக்குள் செயல்படங்கி விட்டீர்களோ are you carrying your yoke உங்கள் நுகத்தடிகளை சுமந்து தவிக்கிறீர்களா you are not able to drag the yoke that you are carrying நீங்கள் சுமக்கும் நுகத்தை உங்களால் இழுத்து கொண்டு போக முடியவில்லையா here the father god says இங்கே அப்பாவாகிய தேவன் சொல்கிறார் cast it upon me என் மீதே அதை போட்டு விடுங்கள் because I care for you ஏன் உங்களை நான் விசாரிக்கிற அக்கறை உள்ளவே yeah with a stretch forth arms இதோ விரித்த கரங்களோடு வந்திருக்கிறேன் the lord is waiting to embrace you கர்த்தர் உங்களை அரவணைத்துக் கொள்வதற்காய் காத்திருக்கிறார் come into the manifold of god தேவனுடைய ஆசீர்வாத எல்லையின் தொழுவத்துக்குள் வந்து விடுங்கள் I believe the lord is giving a call out for those who want to accept jesus christ as your personal savior இந்த இயேசு கிறிஸ்துவானவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள விரும்ப யாவருக்கும் கர்த்தர் ஒரு பெரும் அழைப்பை இப்பொழுது விடுக்க இருக்கிறார் some of you are still staying away சிலர் இன்னும் வெளியே தான் நின்று கொண்டிருக்கிறீர்கள் you know you want to touch this side you want to touch that side as well நீங்கள் இக்கரையிலும் ஒரு காலை வைத்துக்கொண்டு அக்கரையிலும் காலை வைத்துக்கொண்டு இருக்க விரும்புகிறீர்கள் you say that this side is to make my family happy எங்க அந்த பக்கம் இருப்பது என் குடும்பத்தாரை சந்தோஷப்படுத்துவதற்காக and you say this side is to make I know he is a creator make him happy இவர் சிருஷ்டிக்கத்தான் எனக்கு தெரியும் அதனால தான் ஆற்றில ஒரு கால் வைத்து இவரை சந்தோஷப்படுத்த விரும்புகிறேன் Today thus saith the word of the Lord இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது என்னவென்றால்
decide your stand. இன்றே நீங்கள் உங்கள் முடிவை குறித்து தீர்மானியுங்கள். Which side are you going to stand? எப்பக்கம் நிற்க போகிறீர்கள்? Are you going to come to the Lord's side? நீங்கள் கர்த்தர் பட்சம் வந்து ஆற்றில் இறங்க போகிறீர்களா? Or you want to remain on the other side? இல்லாவிட்டால் மறுபுறமே சேற்றிலேயே இருக்க விரும்புகிறீர்களா? You cannot be in both sides. இரு இடத்திலேயும் நீங்கள் கால் வைத்து நிற்க முடியாது. You have to take a stand right now. இப்பொழுதே உங்கள் நிலையில் நீங்கள் சரியான நிலைப்பாடு எடுத்துக் கொள்ள வேண்டும். I'm able to feel in my spirit. என் ஆவிக்குள் என்னால் உணர முடிகிறது. Some of you உங்களில் சிலர் is saying this word. இந்த வார்த்தைகளை சொல்லுகிறீர்கள். I'm ready to give access to the Lord. கர்த்தருக்கு முழுதும் இடம் கொடுக்க நான் ஆயத்தம் தாங்க. I don't want to limit God. தேவனை மட்டுப்படுத்த நான் விரும்பவே இல்லை. I want him to do this miracle in my life. என் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். But here is what the Lord is telling you. இதோ கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறதை கேளுங்கள். The problem is you still have both the legs or your legs on two sides. And you don't come to one side. பிரச்சனை என்னவென்றால் நீங்கள் இன்னும் முழுவதுமாக ஒரு பக்கம் வராமல் ஆற்றிலையும் ஒரு கால் சேற்றிலும் ஒரு கால் வைத்துக் கொண்டிருக்கிறீர்களாம். I see the Lord is showing a name called as Rajendran. Rajendran என்ற ஒரு பெயரை கர்த்தருக்கு காண்பிக்கிறதை பார்க்கிறேன். I'm able to see three signs that the Lord is showing me right now. மூன்று அடையாளங்களை கர்த்தருக்கு இப்பொழுது காண்பிக்கிறதை நான் பார்க்கிறேன். You're wearing a black pant, a white shirt and a blue pen. ஐயா, கருப்பு கால் சட்டை, வெள்ளை மேல் சட்டை அணிந்து ஒரு நீல நிற பேனாவை வைத்திருக்கிறீர்கள். This is to confirm that it is you. நீங்க தான் அந்த ராஜேந்திரன் என்று உறுதிப்படுத்துவதற்காக இந்த அடையாளம். And God wants to tell you. தேவன் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், I want to be limitless in your life. உங்கள் வாழ்க்கையில நான் கட்டுக்கடங்காத வரம்புக்கு மீறி செயல்பட விரும்புகிறேன். But you are saying why I'm not able to feel the access of God in my life. என் வாழ்க்கையில் தேவன் வந்து செயல்படுவதை என்னால் ஏன் உணர முடியாமல் இருக்கிறது என்று சொல்கிறீர்களே? The God is saying. இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், decide your stand. இன்றைக்கு நீங்கள் எந்த பக்கம் என்று தீர்மானியுங்கள். You have been praying to too many people. ரொம்ப பேர் கிட்ட போய் ஜெபம் பண்ணி வேண்டுதல் செஞ்சிட்டே இருக்கீங்களா? You have been praying to too many powers. அளவுக்கு அதிகமான சக்திகளிடத்தில் போய் நீங்கள் மன்றாடி வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். You do not know which power is a real power. எது உண்மையான வல்லமை என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறீர்கள். People around you are confusing. உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் உங்களை குழப்பமடைய செய்து கொண்டிருக்கிறார்கள். This is not only for brother Rajendran. இது சகோதரர் ராஜேந்திரனுக்காக மட்டும் உள்ள காரியம் அல்ல. This is for many of such kind of people. இப்படிப்பட்ட நிலையில் பார்த்துக்கொண்டிருக்கிற அநேகருக்கான கர்த்தருடைய வார்த்தை இதுதான். God is saying how long you going to stay like this. எது வரைக்கும் இப்படியே இருக்க போகிறீர்கள் என்று கர்த்தர் கேட்கிறார். Today take a decision. இன்றைக்கே ஒரு தீர்மானம் எடுங்கள். Take a stand. இன்றைக்கே உங்கள் நிலையில் ஒரு உறுதியை எடுங்கள். Stop worshiping the creations. சிருஷ்டிகளை படைக்கப்பட்டவைகளை வணங்குவதை நிறுத்துங்கள். And start worshiping the creator. எல்லாவற்றையும் படைத்த சிருஷ்டிகர்த்தாவை தொழுது சேவிக்க தொடங்குங்கள். Understand the power of God over your life. உங்கள் வாழ்க்கை மீது இருக்கும் தேவனுடைய வல்லமை இதுதான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். Understand whom you are serving. யாரை நீங்கள் சேவிக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். Understand who is speaking to you right now. இந்த நேரத்தில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறவர் இன்னார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். Only if you understand you will be able to come to this manifold access. அதை தெளிவாய் புரிந்து உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய தொழுவத்துக்குள் நீங்கள் வந்து சேர முடியும். I see somebody who is in the ministry. ஊழியத்தில் இருக்கிற ஒருவரை நான் பார்க்கிறேன். I'm able to see you gather sitting as a family. குடும்பமாக நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறதை என்னால் பார்க்க முடிகிறது. And you are watching this program. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். The Lord wants to do limitless things in your life. உங்கள் வாழ்க்கையிலே எல்லைக்கப்பாற்பட்ட காரியங்களை செய்ய கர்த்தர் விரும்புகிறார். Dear pastor, don't limit God. அன்பு போதகரே, தேவனை மட்டுப்படுத்தி விடாதீர்கள். I want to tell the family, don't limit God. அன்பு குடும்பத்தாரே, தேவனை மட்டுப்படுத்தி விடாதீர்கள் என்று சொல்கிறேன். Whatever you are thinking in your mind. உங்கள் மனதில் நீங்கள் எதை நினைத்துக் God wants to do exceedingly abundantly above all that you could ask or think or imagine. நீங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக்கொள்வதற்கும் கற்பனை செய்வதற்கும் மேலான மிகவும் அதிகமான காரியத்தை தேவன் செய்ய ஆசையாய் இருக்கிறார். If you don't come into the access of God, you will not be able to enjoy the power of God in your life. முழுவதுமாய் தேவன் கிரியை செய்வதற்குரிய இடத்துக்குள் நீங்கள் வரவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்யக்கூடிய மகத்தான காரியங்களை நீங்கள் அனுபவிக்க முடியாமல் போய்விடும். Now those who wants to accept Jesus Christ as your personal savior. இப்போதும் இந்த இயேசு கிறிஸ்துவானவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற யாவரும் கேளுங்கள்.
I've not finished my sermon yet. இன்னும் நான் பிரசங்கத்தை முடித்து விடவில்லை. But I'm led in my spirit to pray through a salvation prayer. ஆனால் இரட்சிப்புக்கு ஏதுவான ஒரு ஜெபத்துக்குள் உங்களை நடத்த வேண்டும் என்று ஆவியில் நான் ஏவப்படுகிறேன். Because God has a greater blessing on the next part of this verse. ஏனென்றால் இந்த வசனத்தின் அடுத்த பகுதியில் பெரிதான ஆசீர்வாத பாக்கியங்களை கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். Before that the Lord wants to clear all your unbelief from your heart. அதற்கு முன்பதாக உங்கள் இதயத்துக்குள் இருக்கிற எல்லா அவிசுவாசங்களையும் அறவே தேவன் அகற்றிவிட விரும்புகிறார். God wants to bring you into this manifold. தேவன் தம்முடைய ஆசீர்வாதமான தொழுவத்துக்குள் உங்களை கொண்டு வந்து சேர்க்க விரும்புகிறார். If you want to enjoy the access of the Lord in your life. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே முழு விடுதலையோடு செயல்படுவதை நீங்கள் அனுபவிக்க வேண்டுமானால் you need to accept Jesus Christ as your personal savior. இயேசு கிறிஸ்துவானவரை உங்கள் சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். If it is you. நீங்கள் தான் அந்த நபர் என்றால் don't think you will find another chance. வேறொரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைக்காதீர்கள். Right now is your moment. இந்த நேரம் இப்பொழுதுதான் உங்கள் தருணம். If you want to accept Jesus Christ as your personal savior. இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பினால் wherever you are. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி. If you are not driving. நீங்க வாகனத்தை ஓட்டாமல் இருந்தால் please do stand up wherever you are. தயவு செய்து இருக்கிடத்தில் எழுந்து நில்லுங்கள். As a sign of surrendering your life. உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிப்பதற்கான அடையாளமாய் நில்லுங்கள். For other brothers and sisters, please do pray that many people are getting saved right now. இந்த நேரத்தில் அநேகர் இரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறபடியால் மற்ற சகோதர சகோதரிகளே எல்லாருக்காக நீங்கள் தயவாய் ஜெபித்துக் கொண்டே இருங்கள். Others don't be quiet. யாரும் அமைதியாய் சும்மா இருக்க வேண்டாம். Say just pray that the Lord will intervene into those brothers and sisters' life to come into the perfect salvation. இந்த சகோதர சகோதரிகள் பூரண இரட்சிப்புக்குள் வருவதற்கு ஏதுவாக தேவாதி தேவன் அவர்கள் வாழ்க்கையில் பலமாய் இறங்கி செயல்பட்டு தலையிட வேண்டும் என்று யாவரும் ஏகோபித்து ஜெபித்துக் கொண்டே இருப்போம். This prayer is not only for those who are newly getting saved. புதிதாய் இரட்சிக்கப்பட்டவர்களுக்கு மாத்திரம் இந்த ஜெபம் உரியதல்ல. Some of you have gone away from prayer life. உங்களிலே பலர் ஜெப வாழ்க்கை விட்டே விலகி வெளியே போய் விட்டீர்கள். Some of you have gone away from spiritual life. உங்களிலே பலர் ஆவிக்குரிய ஜீவியத்தை விட்டு விலகி போய் விட்டீர்கள். God is giving another chance for you. தேவன் உங்களுக்கு மறுபடியும் ஒரு பொன்னான வாய்ப்பளிக்கிறார். Come back. திரும்பி வந்து விடுங்கள். I'm willing. நான் மனதாய் இருக்கிறேன். But you are not willing. ஆனால் உங்களுக்கோ மனதில்லாமல் போய் விட்டது. But today if you are willing. இன்றைக்கு நீங்கள் மனதாய் இருந்தால் I'm willing. நான் மனதாய் இருக்கிறேன். I'm willing. எனக்கு விருப்பம் உண்டு. If you want to accept Jesus Christ as your personal savior. இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பினால் if possible stand up wherever you are. கூடுமானால் எந்த இடத்தில் நின்றாலும் இருந்தாலும் எழுந்து நில்லுங்கள். Raise your hands. உங்கள் கைகளை உயர்த்திக் கொள்ளுங்கள். And start praying. ஜெபிக்க ஆரம்பியுங்கள். Just say Lord. சொல்லுங்கள் கர்த்தாவே. Let me not limit you anymore. இதற்கு மேல் நான் உம்மை மட்டுப்படுத்த விடாதேயும். It's time is done where I was accessing too many powers in my life. என் வாழ்க்கையிலே அளவுக்கதிகமான ஆதிக்க சக்திகளோடு நான் இடைப்பட்ட நேரத்துக்கு இன்றோடு ஒரு முடிவு உண்டாகட்டும். Today I believe. இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன். Your power is a true power. உம்முடைய வல்லமையே மெய்யான வல்லமை என்று மனதார நம்புகிறேன். You have the true power. மெய்யான வல்லமை உம்மிடத்தில் உண்டப்பா. There is no greater power besides your power. உம்முடைய வல்லமையை தவிர்த்து பெரிதானது ஒரு வல்லமையின் சக்தி என்று ஒன்று உலகில் இல்லவே இல்லை. Come to the decision. இந்த தீர்மானத்துக்கு வந்து விடுங்கள். Just come into this decision. இந்த தீர்மானத்துக்குள் வந்து விடுங்கள் போதும். If you have come into this decision. இந்த தீர்மானத்துக்கு நீங்கள் வந்து raise your hands and repeat this prayer after me. உங்கள் கைகளை உயர்த்தினவர்களாய் எனக்கு பின்பாக இந்த பிரார்த்தனையை வாய்விட்டு அறிக்கையிடுங்கள். Just declare with your mouth with full faith. முழு விசுவாசத்தின் நிறைவோடு உங்கள் வாயினால் இதை அறிக்கை செய்யுங்கள். Say Jesus. சொல்லுங்கள் இயேசுவே. Come into my heart. என் இருதயத்துக்குள் வாரும் ஆண்டவரே. I accept you as my personal Lord and Savior. In sonda thanippatta aandavarum rachagarumaga umai naan yetrukolugiren. I believe that you died on the cross of the Calvary for me. Enakkagave kalvari siluvayil neer marithi endru naan nambugiren. I believed that you shed the blood for my sins. En paavangalukkagave neer umudaiya rathathai sindinir endru naan nambugiren. I believe that you came to this earth for me. Enakkagave indha bhoomikku neer vandheer endrai naan manadhara nambugiren. And I believe that you are preparing a place for me
to stay with you for eternity. Nithya nithyamum odu kuda thangi vaasam panna enakkaga oru sthalathe neer aayatham panni kondirukkireen endradhai naan nambugiren. And I don't want to miss this great privilege. Indha magathana ponnana slaakyathai naan ilakka virumbavillai ayya. Please forgive me of my sin. Daivu seidhu en paavangalai enakku mannitharulum. Wash me with your precious blood. Vilaiyera petravum thirathathal en paavangalai kaluviyarulum. Cleanse my heart. En irudhayathai சுத்திகரியும் ஆண்டவரே. Come into my heart. என் இதயத்துக்குள் வாரும் இயேசுவே. From today onwards. இன்று முதற்கொண்டு I declare. நான் அறிக்கையிடுகிறேன். You are the only Lord and Savior of my life. நீர் ஒருவரே என் வாழ்க்கையின் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருப்பீர் என்று பிரகடனம் பண்ணுகிறேன். You will be the King of Kings and the Lord of Lords of my life. என் வாழ்க்கையின் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவுமாய் நீரே இருப்பீர். Accept me. என்னை ஏற்றுக்கொள்ளும். Take me. என்னை உம்மிடத்தில் சேர்த்துக்கொள்ளும். I give you limitless access to my life. என் வாழ்க்கையிலே நீர் விடுதலையோடு செயல்பட கட்டுக்கடங்காத வாய்ப்பை கொடுத்து விடுகிறேன். Limitless access to my future. என் எதிர்காலத்துக்கு நீர் செயல்படுவதற்கு வரம்பற்ற இடத்தை கொடுக்கி கொடுக்கிறேன் அப்பா. Father. தகப்பனே. Thank you for listening to my prayers. என் ஜெபத்தை கேட்டதற்கு நன்றி அப்பா. Thank you for coming into my heart. என் இதயத்துக்குள் வந்ததற்காக நன்றி ஆண்டவரே. In the name of Jesus Christ I pray. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறேன் பிதாவே. Amen. Amen. Clap your hands and praise God. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். There is a great joy in heaven right now. பரலோகத்தில் இப்பொழுது ஒரு பெருமகிழ்ச்சியின் சந்தோஷம் உண்டாயிருக்கிறது. You know why? ஏன் தெரியுமா? It's because you have taken a decision. நீங்கள் ஒரு தீர்மானம் எடுத்ததினால் தான். All these days God was wondering. இத்தனை நாட்களும் தேவன் உங்களுக்காக தேங்கிக் கொண்டிருந்தார். I have done so many miracles for this man. இந்த மனுஷனுக்கு எவ்வளவு அற்புதம் செய்திருக்கிறேனே. I have done so many miracles for this dear sister. இந்த அன்பு சகோதரிக்கு எத்தனை அற்புதங்கள் செய்திருக்கிறேன். What is stopping them from trusting me completely? முற்றிலும் முழுவதும் என்னை நம்பி பற்றிக்கொள்ள முடியாதபடி இவர்களை என்னதான் தடுத்துக் கொண்டிருக்கிறது என்று யோசித்தா. I can see a sister smiling right now. ஒரு சகோதரி இப்பொழுது சிரிக்கிறதை நான் பார்க்கிறேன். Yeah, it is about you sister. ஆமா சகோதரி, இது உங்களை பற்றிய கருத்துதான். And today God is very happy because you have taken a decision. நீங்கள் சரியான தீர்மானத்தை இன்றைக்கு எடுத்தபடியால் கர்த்தர் மிகவும் சந்தோஷமா இருக்கிறார். What you should do now? இப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், go and find a church, a spiritual church right next to your home. உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்லதோர் ஆவிக்குரிய திருச்சபை இன்னதென்பதை தயவாய் போய் கண்டறியுங்கள். Or find a church even if it is a little far, it's okay, you know, spend some time to travel and go and join a church. நீங்க இருக்கிற இடத்திலிருந்து கொஞ்சம் தூரமா இருந்தா கூட பரவாயில்லைங்க. ஒரு நல்ல திருச்சபையை கண்டு நேரம் எடுத்து நீங்கள் பயணித்து போய் அதிலே பங்கு பெறுங்கள். And go and acquaint yourself in the work of God. நீங்கள் போய் அங்கிருக்கும் தேவனுடைய திருச்சபையின் சேவையோடு உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். And work for the glory of God. தேவனுடைய மகிமைக்காக செயல்படுங்கள். Go and win many souls for the Lord. களம் இறங்குங்கள், கர்த்தருக்காக அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யுங்கள். Because Jesus Christ is coming back soon to take his bride. ஏன் தம்முடைய மனவாட்டியை அழைத்து செல்ல இயேசு கிறிஸ்துவானவர் சீக்கிரத்தில் வரப்போகிறார். You have to be a part of his bride. நீங்கள் அவருடைய மனவாட்டியின் தவிர்க்க முடியாத அங்கமாய் இருக்க வேண்டும். You just don't be just a member of a church. Instead, you need to be a contributing member of the church. வெறும் திருச்சபையின் அங்கத்தினர் என்று பெயரளவில் இராதபடிக்கு அந்த திருச்சபையினுடைய செயலூக்கத்துக்கு உதவிகரம் கொடுக்கும் விசுவாசியாய் இருங்கள். May the Lord bless you. கர்த்தர் நாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. You know, there is a phone number that is being displayed on the screen. திரையில் ஒரு தொலைபேசி எண் இப்பொழுது வருகிறது. There's an email ID that is being displayed on the screen. திரையில் ஒரு மின்னஞ்சல் முகவரியையும் பார்க்கிறீர்கள். If you need any guidance, please write to us. எந்த வழிகாட்டுதலின் ஆலோசனை வேண்டுமென்றாலும் மறவாமல் தயவாய் எங்களுக்கு எழுதுங்கள். And I'm sure that our staffs and our team is willing to support you. நாங்களும் எங்கள் ஊழியர்களும் அலுவலக குழுவினரும் உங்களுக்கு உதவி செய்ய உண்மையாகவே ஆயத்தமாய் காத்திருக்கிறோம். Okay, number 2. இரண்டாவதாக, what is limiting the power of God? தேவனுடைய வல்லமையை மட்டுப்படுத்தும் காரியம் என்ன? How do we limit the power of God? தேவனுடைய வல்லமையை நாம் எப்படி மட்டுப்படுத்துகிறோம்? For those who have joined this program newly, I want to remind you about the title that I am preaching. புதிதாக இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டவர்களுக்காக பிரசங்க தலை
வாய்ப்பை நான் ஞாபகப்படுத்துகிறேன். Don't limit God's power over your life. உங்கள் வாழ்க்கையின் மீது இருக்கும் தேவனுடைய வல்லமையை மட்டுப்படுத்தாதீர்கள் என்பதே பிரசங்க தலைப்பு. Don't limit God. தேவனை மட்டுப்படுத்தாதீர்கள். How do we limit God? நாம் எப்படி தேவனை மட்டுப்படுத்துகிறோம்? The second way we limit God is by our wrong perception. இரண்டாவதாக நம்முடைய தவறான புரிந்துகொள்ளுதல்கள் மூலம் தேவனை மட்டுப்படுத்தி விடுகிறோம். Either we have the wrong perception about God. ஒன்று தேவனை குறித்து தவறான கருத்தியல் ரீதியான புரிந்துகொள்ளுதல் இருக்கும். Or we have the little perception about God. இல்லாவிட்டால் தேவனை குறித்து மிகவும் குறைவாய் அறிந்து வைத்திருப்போம். How do we have the full understanding about God? இந்த தேவனை குறித்து முழு நிறைவான புரிந்துகொள்ளுதலை எப்படி உணர்வாக உள்வாங்கிக் கொள்ள முடியும்? That is why the next stage of after your salvation, after your baptism, is infilling of the Holy Spirit. அதனால்தான் இரட்சிக்கப்பட்டு ஞான ஸ்நானம் எடுத்த உடனே பரிசுத்த ஆவியானவரின் நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டிய அடுத்த கட்டம் மிக மிக இன்றியமையாததாகிறது. Because the spirit of the Lord will put the right perception about God in your life. ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர்தான் தேவனை பற்றிய சரியான புரிந்துகொள்ளுதலை உங்கள் வாழ்க்கைக்குள்ளாக பதிய வைப்பார். You know how powerful is our God? நம் தேவன் எவ்வளவு வல்லமை நிறைந்தவர்னு உங்களுக்கு தெரியுமா? There is one verse that when I read, every time I read, I get very excited. பரிசுத்த வேதத்திலே எப்பொழுது படித்தாலும் என் உள்ளம் கொள்ளை கொண்டு போகிற ஒரு வசனம் இருக்கிறது. The book of Luke, Saint Luke, chapter 11, verse 20. லூக்கா எழுதின சுவிசேஷம் 11 அதிகாரத்தின் 20 வசனம். But if I cast out demons with the finger of God, surely the kingdom of God has come upon you. நான் தேவனுடைய விரலினாலே பிசாசுகளை துரத்துகிறபடியால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறதே. How have we seen people casting out demons? மக்கள் பிசாசுகளை எப்படி துரத்துறாங்கன்னு நம்ம பார்த்திருக்கிறோம். We have seen sometimes ministers fighting with a demon possessed person. சில நேரங்களிலே பிசாசினால் பீடிக்கப்பட்டவர்களோடு கூட தேவ ஊழியர்கள் ஒரு பெரிய போராட்டமே நடத்துகிறதை பார்த்திருக்கிறோம். The demon will run that side, this side, and then they will be running behind them. அந்த பிசாசு இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடும் ஊழியர்கள் பிசாசு பின்னாலேயே துரத்திக்கிட்டு ஓடுவார்கள். Some people even they start talking to the demon for 1 hour, 2 hours, saying, where are you from? What is your address? Why do we have to know all those things? சிலரோ பிசாசிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி எங்கிருந்து வந்திருக்கிறாய், யார் உன் பேர் என்ன என்று இப்படியெல்லாம் தேவையில்லாததை செய்து கொண்டிருப்பார்கள். They will have a long conversation. நீண்ட நேரம் சம்பாஷித்து உரையாடுவார்கள். And finally they will end up not even chasing that, casting that demon out of that person. கடைசில அந்த பிசாசை பீடித்த ஆட்கள் இருந்து வெளியே துரத்தாமலே விட்டுருவாங்க. You know, we would have seen in some kind of other religious tradition that people use different methods to cast out a demon. மற்ற மத நம்பிக்கை உள்ளவர்களை பார்க்கும் பொழுது பிசாசு பிடித்த ஜனங்களிடமிருந்து பிசாசை துரத்த அவர்கள் வித்தியாசமான வழிமுறைகளை கையாள்வதை பார்த்திருக்கிறோம். In India, the specific place, you can see that they are using neem branches to go and chase the demon. இந்தியாவிலே சில குறிப்பிட்ட இடங்களிலே பிசாசை துரத்துவதற்கு வேப்பிலை அடித்து பயன்படுத்துவதை பார்த்திருக்கிறோம். Oh, they use different things. வித்தியாசமான முறைகளை கையாள்கிறார்கள். And there is no deliverance. ஆனா விடுதலை மட்டும் கிடையாதுங்க. In fact, every time they hit with a neem tree, it is increasing even further. உண்மை சொன்னா வேப்பிலைய அடிக்க அடிக்க உக்கிரத்துவம் அதிகரித்து கொடிதாக தான் செய்யும். During the COVID, somebody said that if you hang neem tree in the entrance of your house, the corona will not come into your house. COVID 19 கோர தாண்டவத்தின் பொழுது வீட்டுக்கு முன்பாக வேப்பிலையை தொங்க விட்டா கொரோனா வீட்டுக்குள்ள வராதுன்னு யாரோ புரளி கிளப்பி விட்டுருக்காங்க. Every house that neem trees branches were hanging. வீடுகள் தோறும் வேப்ப இலை கொத்து கொத்தாய் தொங்குகிறதை பார்த்தோம். Most of the neem trees have lost their branches. பெரும்பாலான வேப்ப மரங்கள் கிளைகளை இழந்து மொட்டை மரமாகி விட்டன. Because all those branches were hanging in the entrance of everyone's house. ஏன் வேப்ப மரத்தின் கிளைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு பலருடைய வீடுகளுக்கு முன்பாக தொங்கிக் கொண்டிருக்கிறதே. What was happening in the house was people were still dying out of COVID. இந்த வேப்ப இலை கட்டப்பட்ட வீட்டுக்குள் இருக்கிற ஜனங்கள் இன்னும் கொரோனாவின் தாக்கத்தினால் செத்துக்கொண்டுதான் இருந்தார்கள். People have different way of casting out demons. பிசாசுகளை துரத்துவதற்கு மக்கள் வித்தியாசமான பல வழிமுறைகளை கையாள்கிறார்கள். But how does God chase a demon? ஆனால் நம் தேவாதி தேவன் ஒரு பிசாசை எப்படி துரத்துகிறார்? The Bible says he cast demon with the finger of God. வேதம் சொல்கிறது அவர் தேவனுடைய விரலினாலே பிசாசுகளை துரத்தினார். What will we use the finger for? ஒரு விரலை எதுக்குங்க பயன்படுத்துவோம்? What will we use it for?
விரலை எதுக்கு பயன்படுத்துகிறோம்? If there is a dirt on their shirt, சட்டையில ஏதாவது ஒரு அழுக்கு தூசி பட்டிருந்தா, we will just use our finger to just move it out. நாம் சுண்டு விரலை பயன்படுத்தி அதை அப்படியே தட்டி எறிவோம். We'll just flick. அது சுண்டி விடுவோம் அவ்வளவுதான். It has to fly. அது பறந்து ஓடிதான் ஆக வேண்டும். Sometimes when we look at simple things, சில நேரங்கள் சாதாரணமான எளிய விஷயங்களை பார்க்கும்போது, say we just with the flick of my finger it will be gone. நான் சொல்ற விரல்ல சுண்டி விட்டாலே போதும் போயிரும் பறந்துரும்னு சொல்லுவோம் இல்லையா? God says the demon that you are fighting your life out, all that I have to do is just use my flick of the finger. தேவன் சொல்கிறார், உங்கள் வாழ்க்கைக்கு எதிராக கடுமையான போராட்டத்தில் உங்களோடு யுத்தம் பண்ணி கொண்டிருக்கும் அந்த பிசாசை என் சுண்டு விரலினால் நான் சுண்டி விட்டால் போதும் துரத்துண்டு போய்விடும். My dear children of God, என் அன்பு தேவ பிள்ளைகளே, the demon that is torturing you, உங்களை சித்திரவதை செய்து கொண்டிருக்கும் பிசாசு, the demonic power that is oppressing you, உங்களை ஒடுக்கிக் கொண்டிருக்கும் பேய்த்தனத்தின் ஆதிக்க சக்திகள், that is operating through your boss, உங்கள் மேலதிகாரி மூலம் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொல்லாதாவி, could be operating through your family members, ஏ உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருவர் மூலமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கலாம், could be operating through your children, உங்கள் பிள்ளைகள் மூலமாக அது கிரியை செய்து கொண்டிருக்க கூடும், or probably it is operating through your colleagues, ஏ உடனாளிகள் மூலமாக கூட உங்களுக்கு அது செயல்பட்டுக் கொண்டிருக்கலாம். God is saying with a flick of my finger I can chase that demon away. தேவன் சொல்கிறார், என் சுண்டு விரலினால் அந்த பிசாசை நான் துரத்தி விடுவேன். I want to do great things in your life. உங்கள் வாழ்க்கையில் நான் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறேன். Whatever is in the top of your head is under my foot. உங்கள் தலைக்கு மேல் இருக்கிற எதுவானாலும் என் காலடிக்கு கீழ்பட்டிருக்கிறது. All that I have to do is, நான் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான், just flick my finger. என் சுண்டு விரலால் சுண்டி விட்டால் போதும். Just imagine how big is the mountain before you. கொஞ்சம் உங்களுக்கு முன்னால் இருக்கிற மலை எவ்வளவு பெருசுன்னு யோசித்து பாருங்க. How big is that problem? அந்த பிரச்சனை எத்தனை பெருசுங்க? How big that oppression is? அந்த ஒடுக்குதலின் நெருக்கம் எத்தனை பெரியது? Sometimes we have better perception about our problem than our God. சில நேரங்களில் நம்முடைய தேவனை விட நம்முடைய பிரச்சனை குறித்து ரொம்ப பெருசா புரிஞ்சு வச்சிருப்போம். We have more detailed information about our problem, but we do not have detailed information about the Lord whom we serve. நம்முடைய பிரச்சனை குறித்து மிகவும் ஆழமான துல்லிய விவரங்களை எல்லாம் சேகரித்து வைத்திருக்கிற நாம் ஆராதித்து சேவி தேவனை குறித்த எந்த விதமான விவரத்தையும் அறிந்திருக்க மாட்டோம். The problem that you are facing, இன்றைக்கு நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனை, the sickness that you are facing, இன்றைக்கு நீங்கள் கண்டுகொண்டிருக்கும் வியாதி, the peacelessness that you are facing, இன்றைக்கு நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கும் சமாதான கேடு, the financial situation that you are facing, உங்களை நெருக்கிக் கொண்டிருக்கும் பொருளாதார பண நெருக்கடி, the addiction that you are facing, இன்றைக்கு நீங்கள் சிக்கித் தவிக்கும் அடிமைத்தனங்கள், God just needs to use his finger. தேவன் தம்முடைய சுண்டு விரலை கையாண்டால் போதும். அது பறந்தோடிவிடும். It is gone. அவ்வளவுதான், அது பறந்தோடிவிடும். Can you shout amen? ஆமென் என்று கூச்சலிடுங்கள். The book of 1 John chapter 4 verse 4. 1 யோவான் 4 அதிகாரத்தின் 4 வசனம். You are of God, little children, and have overcome them, because he who is in you is greater than he who is in the world. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். Today God is telling you. இன்றைக்கு தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார். Lord, one who is in you is greater than who is in this world. உங்களுக்குள் இருக்கும் கர்த்தர் இந்த உலகத்தில் இருக்கிறவனை விட மிகவும் பெரியவராம். You have a great and mighty awesome God. மிகவும் பெரிய வல்லமையும் பராக்கிரமும் நிறைந்த மகத்துவ தேவன் உங்களுக்கு இருக்கிறார். Nothing can stop this God. இந்த தேவனை ஒன்றாலும் தடுக்க முடியாது. Nothing can confine this God. இந்த தேவனை ஒரு கட்டுக்குள் வர இருக்க முடியாது. The Lord whom we serve and worship is the resurrected God. நாம் ஆராதித்து சேவித்து வழிபடும் இந்த தேவன் உயிர்த்தெழுந்த ஆண்டவர். This God is the Lord one who won the death. இந்த தேவாதி தேவன் மரணத்தை ஜெயமாய் வென்றெழுந்த மாவீரன். You just imagine in the world, death is actually end of everyone. இந்த உலகத்துல கொஞ்சம் யோசித்து பாருங்கல, மரணம் தான் எல்லாருடைய வாழ்க்கையின் முடிவாய் இருக்கிறது. But death was the beginning of Jesus Christ and his power upon our life. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவானவருடைய வல்லமையும் வெளிப்படுவதற்கு துவக்கி விடுகிற முடுக்கும் விசை மரணமே. We have this power because of the resurrection of the Lord Jesus Christ. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரின் மகத்தான உயிர்த்தெழுதலின் நிமித்தம் இந்த வல்லமை நமக்கு உண்டாயிருக்கிறது. Once a Canaanite women came
to the Lord Jesus. ஒரு முறை ஒரு கானானிய ஸ்திரீ ஆண்டவராகிய இயேசுவை நாடி வந்தார்கள். What was her situation? அவர்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலை என்னவாய் இருந்தது? Her daughter was demon possessed. அவர்களுடைய குமாரத்தி பிசாசினால் பீடிக்கப்பட்டு கொடிய வேதனையில் இருந்தார்கள். She was looking out for a deliverance for her daughter. தன்னுடைய மகளுடைய விடுதலைக்கான வழியை ஏங்கி தேடினார்கள். Some found Jesus Christ and wanted to access this unlimited power over the life of her daughter. எப்படியோ அவர்கள் இயேசுவை கண்டுபிடித்து கட்டுக்கடங்காத இயேசுவின் வல்லமையை தன் கொடிய வேதனைப்படும் மகள் மீது அதை செயல்படுத்த வேண்டும் என்று துடித்தார்கள். She ran to Jesus and said, Lord, please heal my daughter. இயேசுவிடம் ஓடி வந்து ஆண்டவரே தயவு செய்து என் குமாரத்தியை சுத்தப்படுத்த வேண்டும் என்று கெஞ்சினார்கள். Because she is possessed by demon, she has been struggling for very long time. பிசாசினால் பீடிக்கப்பட்டிருக்கிறபடியால் நீண்ட நெடுங்காலம் கொடிய வேதனைப்படுகிறாளே என் மகள் என்று அங்கலாய்த்தார்கள். Jesus said, this miracle does not belong to you. இந்த அற்புதம் உங்களுக்குரியது அல்ல என்று இயேசு சொன்னார். It is for our people because the Lord was stressing saying until I go to the cross this miracle cannot be done over your life. சிலுவையில் நான் தொங்குகிற வரைக்கும் இந்த அற்புதம் உங்கள் வாழ்க்கைக்குள் பெறும் வழி இல்லை என்பதை வலியுறுத்துவதற்காகவே இப்போதைக்கு இது என்னை சார்ந்தவர்களுக்குரியது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். Jesus said this is not possible. இமா நீ கேட்கிறதுக்கு சாத்தியம் இல்லை என்று இயேசு சொல்லுகிறார். Even to the level God said I cannot feed this blessing to the dogs. இந்த ஆசீர்வாதத்தை நான் நாய்களுக்கு கொடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இயேசு சொல்கிறார். But you can see that this lady, she answered or provoked God to her benefit or a blessing in a different manner. ஆனால் இந்த பெண்மணியோ தன்னுடைய ஆசீர்வாதத்தின் நற்பயனை பெற்றுக் கொள்வதற்கு ஏதுவாக தேவன் செயல்பட வித்தியாசமான கோணத்தில் தேவனை தூண்டி விடுகிறதை பார்க்கிறோம். Yes, Lord, I understand the food that is on the table could be for the children, but what falls down from the table, the crumbs that falls down from the table, can we access by the dog? ஆம் ஆண்டவரே, மேஜையில் இருக்கிற உணவு பிள்ளைகளுக்குரியது என்பதெல்லாம் எனக்கு புரிகிறது. ஆனால் அந்த மேஜையில் இருந்து கீழே சிந்துகிற துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் சாப்பிடும் தானே என்கிறாள். Matthew chapter 15 verse 28, Jesus answered like this. மத்தேயு 15:28 இயேசுவானவர் அதற்கு பதிலளிக்கிறார் பாருங்கள். And Jesus answered and said to her, O woman, great is your faith. Let it be to you as you desire. And her daughter was healed from that very hour. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். Look at this. இதை பாருங்களேன். She was asking for the power of God. தேவனுடைய வல்லமை வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். She knew how powerful is the power of God. தேவனுடைய வல்லமை எவ்வளவு வீரியமிக்க வல்லமையானது என்பதை அறிந்தவர்கள் அவர்கள். She replied, Lord, I know what you are saying. ஆண்டவரே, நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு தெரியும் என்று பதில் சொல்கிறார்கள். I don't need the slice of your power. எனக்கு உம்முடைய வல்லமையின் துண்டுகள் துண்டு துண்டாய் வேண்டாம். I need just the crumb of your power. உம்முடைய மாவல்லமையின் துணிக்கைகள் கிடைத்தால் எனக்கு போதுமே. I don't need your slice, Lord. ஆண்டவரே, உம்முடைய ரொட்டி துண்டுகள் எனக்கு வேண்டாம். All that I need is just the crumbs. உம்முடைய அப்பத்தின் துணிக்கைகள் மட்டும் எனக்கு கிடைத்தால் போதும். That's enough. My daughter will be set free. அது கிடைத்தால் போதும், என்னுடைய மகள் விடுதலையாகி விடுவாளே. God said, Oh women, your faith is much greater. ஸ்திரீயே, உன் விசுவாசம் மிகவும் பெரியது என்று தேவன் வியக்கிறார். Let it be as per your desire. நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். Take the crumbs. அந்த துணிக்கைகளை எடுத்துக்கொள். The very moment the daughter was healed out of a demon possession. அந்நேரமே பிசாசின் கொடிய வேதனையிலிருந்து அவளுடைய மகள் ஆரோக்கியமாகி விடுதலையானாள். Today even as you are. இன்றைக்கும் நீங்கள் இருக்கிற அந்த நிலையிலேயே. God does not want to give you crumbs. தேவன் உங்களுக்கு துணிக்கைகளை கொடுக்க விரும்பவில்லை. God wants to give you slice now. தேவன் இப்பொழுது உங்களுக்கு அப்பங்களை எடுத்து கொடுக்க விரும்புகிறார். Because now we have become the partaker of his table. ஏனென்றால் இப்பொழுது அவருடைய பந்தியிலே பங்கு பெறும் பாக்கியவான்களாய் மாறி விட்டோமே. Because Jesus died on the cross of the Calvary. கல்வாரி சிலுவையில் இயேசுவானவர் மரித்தது நிமித்தம். He has shed the blood for us. நமக்காக தம் இரத்தத்தை அவர் சிந்தி இருக்கிறார். Because the veil has been torn. இப்பொழுது அந்த திரை கிழிந்து போய் இருக்கிறபடியால் we have the full access to the slice. அந்த அப்பத்தை முழுவதுமாய் பெற்றுக் கொள்வதற்கு நமக்கு முழு உரிமை இருக்கிறது. If Canaanite
tonight women's life can be transformed with crumbs, how much more your life and my life will be transformed through the slice of his power. Verum appa tunike petrukonda kaanani streeyinudaiya vaalkai ottumotta maruruva maatrathai kandirukkudum endru sonnal muluvadumaya andha appathai saapidum baakiyam petrukonda vaalkai ethraya maara maruruva maatrathai kaana mudiyum. If you believe you will see the glory of God. Neengal viswasithaal devunudaiya magimaiyai kaanveergal. Just have to have faith. Ungalkul viswasam irundhal mattum podum. The Canaanite women had the right perception about the power of God. கானானிய ஸ்திரீ தேவனுடைய வல்லமையை குறித்து சரியான புரிந்துகொள்ளுதலை பெற்றிருந்தார்கள். Do you have the right perception about the power of God? தேவனுடைய வல்லமையை குறித்த ஒரு சரியான கண்ணோட்டத்தின் புரிந்துணர்வு உங்களுக்குள் இருக்கிறதா? There is a brother called as Mansoor. Mansoor என்னும் ஒரு சகோதரர் இருக்கிறார். And he was having some kind of health issues. அவருடைய உடல்நலத்தில் ஏதோ ஒரு சுகாதார கேடு பிரச்சனை இருந்தது. He went through some kind of sick feeling in his body. தன்னுடைய சரீரத்திலே ஏதோ ஒரு விதமான வியாதியின் உணர்வை அடைந்தார். He went through all the testing process. எல்லா மருத்துவ பரிசோதனைகளையும் மேற்கொண்டார். And when the result came, he was shocked to see that his SGOT level was very high. மருத்துவ பரிசோதனை வந்த பொழுது அவருடைய சரீரத்திலே இருக்க கூடாத ஒரு அளவு மிகவும் அதிகமாக இருப்பதை கவனித்தார். Which means this SGOT means that his liver is getting damaged. இந்த SGOT என்று சொன்னால் அவருடைய கல்லீரல் வீக்கம் கண்டு பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்று அர்த்தம். And he was completely stressed. முழுவதும் மன அழுத்தத்துக்குள் துவண்டு விட்டார். Because his father died out of a similar problem. இதே பிரச்சனையினால்தான் அவருடைய தகப்பனார் மரித்திருந்தார். And now that he knows that he has a similar problem and he has 3 children, he was completely heartbroken. அதே பிரச்சனை தனக்கும் வந்து பாதித்து விட்டதை நினைத்தவர் 3 பிள்ளைகள் தனக்கு இருக்கிறது நினைத்து உள்ளம் உடைந்து நொறுங்கி போய்விட்டார். He rushed to another second opinion to do the testing once again. மறுபடியும் மருத்துவ பரிசோதனை செய்வதற்காக 2nd அபிப்பிராயத்தை நாடினார். And when he found the SGOT was in the same level, he confirmed that he was having this problem. 2nd மருத்துவ பரிசோதனையிலேயும் கல்லீரல் பாதிப்பு உறுதி செய்யப்பட்ட பொழுது அப்பாவை பாதித்த அதே பிரச்சனை தனக்கும் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டார். He called me and he started weeping. என்னை அழைத்து அழ ஆரம்பித்து விட்டார். And I said you should come to the church immediately. உடனே நீங்கள் சபைக்கு வர வேண்டும் என்று சொன்னேன். He came into the church. சபைக்குள்ளாக வந்தார். He came with his report. தன்னுடைய மருத்துவ அறிக்கையோடு வந்திருந்தார். I saw the SGOT level. Yes, it was very high. அவருடைய கல்லீரல் குறித்த பரிசோதனையிலே அந்த பாதிப்பு மிக அதிகம் இருப்பதை கவனித்தேன். Extremely high. அளவுக்கு அதிகமான நிலை. And I said, do you believe that Jesus can heal you? ஐயா, இயேசு உங்களை குணமாக்க முடியும் நீங்க நம்புகிறீர்களா என்று கேட்டேன். And he responded saying, I know only Jesus can heal me. ஐயா, இயேசு ஒருவரால் மட்டும்தான் என்னை சுகமாக்க முடியும் எனக்கு தெரியும் என்று பதில் கொடுத்தார். I want to give full access to his power. தேவன் இயேசுவின் வல்லமைக்கு முழுவதும் இடம் கொடுத்து விடுகிறேன். I don't want to go through the same situation that we as a children went through because of my dad's death. அப்பாவின் மரணத்தினால் பிள்ளைகளாகிய நாங்கள் கடந்து வந்த அதே சூழ்நிலையின் ஊடாக நான் போக விரும்பவே இல்லை என்றார். He had the right perception about the power of God. தேவனுடைய வல்லமையை குறித்த சரியான வியூக கண்ணோட்டத்தின் புரிந்துணர்வு உள்ளடைந்திருந்தார். I started praying for him. நான் அவருக்காக ஜெபிக்க ஆரம்பித்தேன். Lord, he believes in the power of your blood. கர்த்தாவே, உம்முடைய இரத்தத்தின் வல்லமையின் வீரியத்தை இவர் நம்பி விசுவாசிக்கிறார். He believes that you are Jehovah Rapha. I command in the name of Jesus that his SGOT level will come back to normal. கல்லீரலின் பாதிப்பின் அந்த உக்கிரத்துவத்தின் அளவு இயற்கையான சராசரி இயல்புக்கு வரும்படி நான் இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன் என்றேன். Thank you that he is being healed by your stripes. உம் தழும்புகளால் இவர் இப்பொழுது சுகமாக்கப்பட்டதற்கு நன்றி கர்த்தாவே என்றேன். Together we prayed. இருவருமாக சேர்ந்து ஜெபித்தோம். And I looked at him and said, brother, you can go and have your testing done. சகோதரரே, இப்போ நீங்க போய் மருத்துவ பரிசோதனை செய்யுங்கள் என்றேன். And I said give 7 days time before you could go and test again. நீங்கள் மறுபடியும் மருத்துவ பரிசோதனைக்கு போவதற்கு ஒரு 7 நாள் விட்டு அப்புறம் போய் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்றேன். After 7 days he texted me on WhatsApp saying that he is going to do the testing again. 7 நாட்களுக்கு பின்பு மறுபடியும் மருத்துவ பரிசோதனைக்கு போகிறேன் என்று WhatsAppல் செய்தி அனுப்பி இருந்தார். And the doctor said that you have already done, why should we do it again? ஏற்கனவே தான் மருத்துவ பரிசோதனை செய்தாய் விட்டது, ஏன் மறுபடியும் செய்ய வேண்டும் என்று மருத்துவர் கேட்டிருக்கிறார். In faith he wanted to do his testing again.
again. ஆனால் விசுவாசத்தில் மறுபடியும் அவர் செய்ய விரும்பினார். And when he did the testing again. மருத்துவ பரிசோதனை மறுபடியும் மேற்கொண்ட போது the results came. மருத்துவ முடிவுகள் வந்தன. It has come, the SGOT level came back to normal level. இயல்பாக எவ்வளவு சராசரியாக இருக்க வேண்டுமோ அதே அளவுக்கு அந்த கல்லீரலுடைய நிலைப்பாடு வந்து விட்டதாம். And brother Mansoor Mohammed glorified the name of the Lord. சகோதரர் மன்சூர் முகமது தேவனுடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். Why was it possible in the life of this brother? இந்த சகோதரனுடைய வாழ்க்கையிலே அது ஏன் சாத்தியமாயிற்று? Because he had the right perception about the power of God. தேவனுடைய வல்லமை குறித்த சரியான புரிந்துணர்வின் கண்ணோட்டத்தை அவர் உள்வாங்கியிருந்ததே காரணம். He exactly knew where he can receive his deliverance. தன்னுடைய விடுதலையை தான் எங்கே பெற்றுக்கொள்ள முடியும் என்று சரியாக அறிந்திருந்தார். If you have the right perception about the power of God, தேவ வல்லமையை பற்றிய சரியான புரிந்துணர்வு உங்களுக்குள் இருக்குமானால், God is about to do a miracle. தேவன் ஒரு அற்புதம் செய்ய தயாராக இருக்கிறார். You know, Jesus came to his hometown called Nazareth. இயேசுவானவர் நாசரேத்து என்னும் தன் சொந்த ஊருக்கு வந்தார். When he came there, he was amazed and shocked at something. அங்க வந்த பொழுது ஒரு காரியத்தை குறித்து ஆச்சரியத்தில் அப்படியே வியந்து போய் விட்டார். Mark chapter 6 verse 5 and 6 actually talks about it. மார்க் 6 அதிகாரத்தின் 5ம் 6ம்மான வசனங்கள் தான் சரியாய் அதை குறித்து சொல்கின்றன. Now he could do no mighty work there except that he laid his hand on few sick people and healed them. And he marveled because of their unbelief. Then he went about villages in circuits teaching. Ange avar sila noyaligal mel kaigalai vaithu avargalai gunamaakkinade andri veru or arpudamum seiyakoodamal avargalude avisvasathai kurithu aacharyapattu gramangalile sutri thirindu upadesam panninar. Look at what was Jesus marveled about. இயேசுவானவர் எதை குறித்து ஆச்சரியப்பட்டார் என்பதை கவனித்து பாருங்கள். God marveled about unbelief. இயேசுவாகிய தேவன் அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்படுகிறார். Because they had a wrong perception about the power of God. தேவனுடைய வல்லமை குறித்து ஒரு தவறான புரிந்து கொள்ளுதலை கண்ணோட்டமாய் அவர்கள் கொண்டிருந்தபடியால். Why did Jesus go to his place called Nazareth? நாசரேத் என்னும் தம் சொந்த ஊருக்கு இயேசுவானவர் ஏன் போனார்? He wanted to do mighty work. பலத்த அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று விரும்பிதான் போனார். He wanted to show mighty miracles for them. அவர்களுக்கு வல்லமையான அற்புதங்களை காண்பிக்க வேண்டும் என்று விரும்பினார். But the Bible says he could not do mighty work in that place. ஆனால் இயேசு போன சொந்த ஊரிலே பலத்த அற்புதங்களை அவரால் செய்ய கூடவில்லை என்று வேதம் சொல்கிறது. What was stopping God from performing great and mighty work? மகத்தான மாபெரும் பலத்த வல்ல அற்புதங்களை செய்யக்கூடாதபடிக்கு தேவனை தடுத்து நிறுத்தியதுதான் எது? It was the wrong perception about God in their heart. தேவனை குறித்து அவர்கள் இருதயத்தில் இருந்த தவறான புரிந்துணர்வே ஆகும். Yes, that is exactly the problem of many of you. ஆம், சரியாக உங்களில் அநேகருடைய பிரச்சனையும் அதுதான். You do not have the right perception about the power of God. தேவ வல்லமையை குறித்த சரியான புரிந்துணர்வு உங்களுக்குள் கண்ணோட்டமாக புரியவில்லை. You don't have the right access to God. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய சரியான இடத்தை நீங்கள் இன்னும் கொடுக்கவில்லை. Once I was watching the sermon that our honorable man of God Sadhaya was preaching. ஒரு முறை கணத்துக்குரிய தேவ மனிதர் அன்பு சாதையா பிரசங்கித்துக் கொண்டிருந்த செய்தியை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். He was actually emphasizing on a specific word. ஒரு குறிப்பிட்ட வார்த்தை உண்மையில் அவர்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்தினார்கள். He said, you have a wrong perception about the Lord whom you serve. நீங்கள் சேவிக்கிற தேவனை குறித்து நீங்கள் தவறான ஒரு கண்ணோட்டத்தை உடையவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். He went on to say, in many of your cards you have mentioned saying that my boss is the son of a Jewish carpenter. உங்கள் அநேகர் உங்கள் வாகனத்திலே என்னுடைய எஜமானர் ஒரு யூத தச்சன் என்று எழுதி வைத்திருக்கிறீர்கள் என்று குறிப்பிட்டார்கள். He is not the son of a Jewish carpenter. That was just on this earth, but he is the son of the Father God, one who created heavens and the earth. நீங்கள் எழுதி வைத்திருக்கிறபடி அவர் ஒரு யூத தச்சனுடைய சாதாரண குமாரன் அல்ல. அது இந்த பூமியில் வருவதற்காக ஒரு வாய்ப்பாக இருந்தது. அவர் வானத்தையும் உண்டாக்கின பரலோக தேவ திருக்குமாரன் என்றார். He said that your problem is you are still
believing him as only as a son of a Jewish carpenter, you have forgotten that he is a king of kings and lord of lords. இவர் ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்பதை மறந்தவர்களாக ஒரு யூத தச்சனுடைய குமாரன் என்று நீங்கள் இன்னும் அவரை நம்பிக்கொண்டிருக்கிறபடியால்தான் உங்கள் பிரச்சனை நீடிக்கிறது என்றார்கள். That actually struck my mind. How powerful was that word? அந்த வார்த்தை எவ்வளவு வல்லமை நிறைந்தது என்று உண்மையாகவே என் மனதுக்குள்ளது பளிச்சிட்டது. You know, sometimes when we look at this on the card printed, we feel so nice. We think that it is so nicely phrased. சில நேரங்களிலே வாகனத்தின் பின்புறம் அப்படி எழுதப்பட்டிருக்கும் வாசகத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு கனக்கச்சிதமாய் இந்த வாக்கியம் அமைந்திருக்கிறது என்று இதயத்துக்குள் புலகாங்கிதம் அடைகிறோம். But after I listened to this, I understood that we are belittling God. ஆனால் இந்த ஒரு சூளுரையை கேட்ட பின்புதான் உண்மையில் நாம் தேவனை மட்டம் தட்டி கொண்டிருக்கிறோம் என்ற உண்மை எனக்குள் உரைத்தது. We are having a wrong perception of God. தேவனை குறித்த ஒரு தவறான கண்ணோட்டத்தை உடையவர்களாய் இருக்கிறோமே. We serve the King of Kings and the Lord of Lords. ஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவுமாய் இருக்கிற எல்லாவா நாம் சேவித்து ஆராதிக்கிறோம். We need to have the right perception about this God to have the right access in our life. நம்முடைய வாழ்க்கையிலே அவருக்கு சரியான இடம் கொடுத்து நாம் செயல்படுவதற்கு ஏதுவாய் எங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தேவனை குறித்த ஒரு சரியான வியூகம் கண்ணோட்டம் நமக்கு புரிந்து கொள்ளுதலாய் இருக்க வேண்டும். Change the way that you're looking at God. நீங்கள் தேவனை பார்க்கிற விதத்தை மாற்றுங்கள். What happens when you have the wrong perception about God? தேவனை பற்றி தவறான வியூகம் கண்ணோட்டமாய் இருக்கும்போது என்ன நடக்கும்? You start accessing and start looking out for other powers. நீங்கள் மற்ற சக்திகளுக்கு இடம் கொடுப்பதற்கு ஏதுவாய் அவைகளை நாடி தேட தொடங்கி விடுவீர்கள். You start going and asking help from different kinds of people because you don't trust God. தேவனை நம்பாமல் போனபடியினால் பலதரப்பட்ட வித்தியாசமான மக்களை நாடி உதவிக்காய் நீங்கள் கையேந்தி நிற்க ஆரம்பித்து விடுவீர்கள். What is your situation? உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலை தான் என்ன? You could be in sickness. நீங்கள் வியாதியில் இருக்கக்கூடும். You could be in disease. நீங்கள் நோய் பட்டிருக்கலாம். We just saw the testimony of Samuel. சாமுவேலுடைய சாட்சி இப்பொழுதுதானே கேட்டோம். If God has done it for Samuel, why not for you? தேவன் சாமுவேலுக்கு அதை செய்திருப்பார்னு சொன்னால் உங்களுக்கு ஏன் செய்ய மாட்டார்? You even saw it with the witness and the picture. நீங்கள் கண்கண்ட சாட்சியாக படத்திலே நீங்கள் அதை பார்த்தீர்கள். And God, that Jehovah Rapha, His power is still limitless even at this moment. இந்த யெகோவா ரஃபாவின் மகத்துவமான தேவனுடைய வல்லமை இந்த நிமிஷம் இந்த நேரமும் கூட கட்டுக்கடங்காத வரம்பு மீறியதாகவே இருக்கிறது. How many of you are ready to receive this power from this Lord? இந்த கர்த்தாதி கர்த்தரிலிருந்து வெளிப்படும் வல்லமையை பெற்றுக்கொள்ள எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீர்கள்? Some of you are so confused about your future. உங்களிலே பலர் உங்கள் எதிர்காலத்தை குறித்து மிகவும் குழம்பி கொண்டிருக்கிறீர்கள். The marriages are not coming together. திருமண வாக்கியம் கைகூடி வருவதில்லை. Things are away from you. பல காரியங்கள் விட்டு தூரமாய் விலகியே நிற்கின்றன. God is saying, give me access. தேவன் சொல்றார், எனக்கு இடம் கொடுங்களேன். Give me full access. எனக்கு முழுவதும் அனுமதியுங்கள் என்றார். Let me intervene. நான் உங்கள் வாழ்க்கையில் தலையிடட்டும். I'm about to tune your life into a greater future. பெரிதான வளமான எதிர்கால வாக்கியமாய் உங்கள் வாழ்க்கையை நான் சிறப்பிக்க இருக்கிறேனே. Some of you are on the brink of losing your job. சிலர் வேலை இழக்கும் அபாய விளிம்பில் இருக்கிறீர்கள். You are so disturbed in your job place. உங்க வேலை ஸ்தலத்திலே ரொம்ப தொந்தரவுக்குள்ளாய் இருக்கிறீர்கள். Today thus saith the Lord. இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், Give me access right now. இப்பவே எனக்கு அனுமதி கொடுங்கம்மா. Tomorrow when you go back to your job. நாளை நீங்கள் உங்கள் வேலைக்கு திரும்பி போகும்போது, You will see things have already changed. காரியங்கள் முன்னமே மாற்றம் கண்டிருக்கும் பாக்கியம் காண்பீர்கள். Things have changed to become a favor for you. அங்கே இருந்த நிலைமையான காரியங்கள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாய் தலைகளாய் மாறிவிட்டன. God will show you that the mountains that threatened you are no more found in there in the name of Jesus. உங்களை மிரட்டி அச்சுறுத்தி கொண்டிருந்த மலைகள் இயேசுவின் நாமத்தில் இனி அங்கே காண்பதற்கு இடமில்லாமல் பெயர்ந்தறியப்பட்டு விட்டது என்று கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார். I see a name, brother Sagar. சேகர் என்னும் ஒரு பெயரை நான் பார்க்கிறேன். You're so afraid of going to work tomorrow. நாளைக்கு வேலைக்கு போவதை நினைத்தாலே மிகவும் பயந்து கொண்டிருக்கிறீர்கள். Lord is taking away the fear. கர்த்தர் அந்த பயத்தை அகற்றி போடுகிறார். Brother Emmanuel. சகோதரர் இம்மானுவேல். You've been afraid about your future. உங்கள் எதிர்காலத்தை குறித்து நீங்கள் பயந்து போய் இருக்கிறீர்கள். Many of the things around you looks like a dark spot. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய अनेक காரியங்கள் கரும்புள்ளிகளை போல் காட்சியளிக்கின்றன. Clarity about your path. உங்களுடைய பாதையை குறித்த தெளிவில்லாமல் குழம்பி இருக்கிறது. God is saying, give me unlimited access. உங்க வாழ்க்கையிலே நான் முழு விடுதலையோடு செயல்பட எனக்கு இடம் கொடுங்கள் என்று கர்த்தர் கேட்கிறார். I see a name, Roger.
ரோஜர் என்ற ஒரு பெயரை பார்க்கிறேன். God is asking for access over your life. உங்க வாழ்க்கைக்குள் முழுவதும் கிரியை செய்வதற்கு தேவன் இடம் கேட்கிறார். Sister Leela, சகோதரி லீலா, God wants to have a full access over your life. கர்த்தர் உங்கள் வாழ்க்கைக்குள் முழுவதுமாய் கிரியை செய்வதற்கான அனுமதியை கேட்கிறார். I see a name called Ashwini. அஸ்வினி என்னும் ஒரு பெயரை பார்க்கிறேன். God is healing you right now. இப்பொழுதே கர்த்தர் உங்களை குணமாக்குகிறார். Come out of your deathbed. உங்கள் மரண படுக்கையிலிருந்து வெளியே வாருங்கள். Come out of your negative thoughts. எதிர்மறையான உங்கள் சிந்தனைகளின் கோரப்பிடியிலிருந்து வெளியேறுங்கள். Come out of your depression. உங்கள் மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளியே வாருங்கள். Come out in the name of Jesus. இயேசுவின் நாமத்தில் நீங்கள் வெளிவருவீர்களாக. I see a name, Usha. உஷா என்னும் ஒரு பெயரை பார்க்கிறேன். God is setting you free right now. இப்பொழுதே கர்த்தர் உங்களை விடுதலை In the name of Jesus, இயேசுவின் நாமத்திலே, I'm able to see that the Lord is delivering so many people from the heart of depression. இதயம் சோர்ந்து துவண்டு கொண்டிருக்கிற நிலையிலிருந்து அநேகரை கர்த்தர் விடுதலையாக்கி வெளியே கொண்டு வருவதை நான் பார்க்கிறேன். I can see the Lord is delivering so many people out of the suicidal thoughts. தற்கொலை எண்ணத்தின் சிறைக்குள் சிக்கியிருக்கும் அநேகரை கர்த்தர் காப்பாற்றி வெளியே மீட்டெடுக்கிறதை நான் பார்க்கிறேன். God is saying you will not die. நீங்கள் சாக மாட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். Say the Lord. என்று கர்த்தர் உரைக்கிறார். You will live and declare the mighty work of God over your life. நீங்கள் சாவாமல் பிழைத்திருந்து உங்கள் வாழ்க்கையில் வெளிப்பட்ட தேவனுடைய மகத்துவமான செயல்களை அதிசயங்களாய் விவரிப்பீர்கள். All that you have to do is have a right perception about my power over your life. என் உங்கள் வாழ்க்கையின் மீது இருக்க வேண்டிய வல்லமை குறித்த ஒரு சரியான கண்ணோட்டம் யூகமட்டும் உங்களுக்கு புரிதலாய் இருந்தால் போதும். You need to decide your stand. நீங்கள் எந்த பக்கம் என்பதை தீர்மானித்தாக வேண்டும். Decide your stand. உங்கள் நிலைப்பாட்டை தீர்மானியுங்கள். God will take you forward. தேவன் உங்களை முன்னேற்றுவிப்பார். I'm able to see a name, Andrew. ஆண்ட்ரூ என்ற ஒரு பெயரினால் பார்க்க முடிகிறது. I'm born in a Christian family. கிறிஸ்தவ குடும்பத்தில் தான் பிறந்தேன். But I have never experienced Christ in my life. ஆனால் என் வாழ்க்கையில் கிறிஸ்துவை நான் அனுபவித்ததே இல்லைங்க. Today the Lord is saying give me limitless access to your life. மகனே, இஷ்டம் போல உன் வாழ்க்கைக்கு நான் செயல்பட வரம்பற்ற ஒரு வழி எனக்கு கொடு என்று கர்த்தர் கேட்கிறார். Andrew, I want to change your life for God's hand is coming upon you. தேவனுடைய கரம் உங்கள் மேல் இறங்கி வருகிறது. You're being set free right now. இப்பொழுதே நீங்கள் விடுதலை ஆனீர்கள். In the mighty name of Jesus. இயேசுவின் வல்ல திருநாமத்தினாலே. In the mighty name of Jesus. இயேசுவின் வல்ல திருநாமத்தினாலே. I see a name, Shri. ஸ்ரீ என்ற ஒரு பெயரை பார்க்கிறேன். It could be your second name or your first name. அது உங்கள் முதல் பெயராக இருக்கலாம், இரண்டாவது பெயராகவும் இருக்க முடியும். But the Lord is saying to you. ஆனாலும் கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். Give me access. எனக்கு முழு இடம் கொடுங்கள். I want to do something great on your financial level. உங்கள் பொருளாதார அளவிலே பெரிதான ஒரு காரியத்தை நான் செய்ய விரும்புகிறேன். Give me limitless access. எனக்கு இஷ்டம் போல் தங்குதடை இல்லாமல் கிரியை செய்ய இடம் கொடுங்கள். How long you have given access to so many people in your life? உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு நாள் எத்தனையோ பேருக்கு இடம் கொடுத்தீர்கள் அல்லவா? Why not give it to Jesus Christ today? இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்கள் பூரண இடம் கொடுக்க கூடாது. God wants to be glorified in your life. உங்கள் வாழ்க்கையில் தேவன் மகிமைப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். Never limit God. ஒரு நாளும் தேவனை மட்டுப்படுத்தி விடாதீர்கள். Don't limit God's power. தேவனுடைய வல்லமையை மட்டுப்படுத்தாதீர்கள். People of Israel limited God's power over their life. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையின் மீது வெளிப்பட்ட தேவனுடைய வல்லமையை மட்டுப்படுத்தினார்கள். God doesn't want you to limit his power. இன்றைக்கு தேவன் நீங்களுடைய வல்லமையை மட்டுப்படுத்த வேண்டாம் என்று சொல்கிறார். How many of you are prepared to receive this miracle over your life? உங்கள் வாழ்க்கையின் மேல் இந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீர்கள்? Somebody could be sick at your home. உங்க வீட்ல யாராவது வியாதிப்பட்டிருக்கலாம். Probably you are sick. நீங்களே கூட வியாதிப்பட்டிருக்க கூடும். Wherever you have your sickness. எங்க உங்களுக்கு வியாதி இருக்கிறதோ. This healing power of God is about to move into your life. இந்த குணமாக்கும் தேவனுடைய வல்லமை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கைக்குள் முழுவதும் அசைவாட ஆயத்தமாக இருக்கிறது. You know, nothing can limit God's power. தேவனுடைய வல்லமையை ஒன்றாலும் கட்டுப்படுத்த முடியாது என்று அறியுங்கள். When I'm talking about limitless power of God, how will God limit his power while that kind of preaching is being preached right now. எல்லையற்ற கட்டுக்கடங்காத தேவனுடைய வல்லமை அறிந்தவராய் இப்படிப்பட்ட ஒரு பிரசங்கம் பிரசங்கிக்கப்படும் பொழுது தேவன் எப்படி தம்முடைய வல்லமையை கட்டுப்படுத்தி அதை மட்டுப்படுத்த முடியும்? God is like a reservoir. தேவன் ஒரு பெரிய நீர்த்தேக்க அணை போன்றவர். You keep drawing, he will start flowing. நீங்கள் அந்த அணையிலிருந்து எவ்வளவு எடுத்தாலும் அது நிரம்பிக்கொண்டே இருக்கும். You might have lack in the vessel to fill it, but God will have no
lack in his power is flowing power ungal paathra vendumanal gaaliyagalam aanal devunudaiya vallamaiyin pravaagikkum andha anaiyile oru kurachalum oru bodum varuvadillai that is why david said my cup overfloweth அதனால் தான் என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று தாவீது சொன்னார் said I am not able to contain the power of god over my life என் வாழ்க்கையின் மீது வெளிப்படுகிற தேவனுடைய வல்லமையின் பிரவாகத்தை என்னால் அடக்கிக் கொள்ள முடியவில்லை என்கிறார் david never limited god in his life தன் வாழ்க்கையில் தாவீது ஒருபோதும் தேவனை மட்டுப்படுத்தினதே இல்லை that is why the lord lifted him up from a shepherd boy to become a king அதனால் தான் ஆடு மேய்க்கும் சிறுவனாய் இருந்தவரை அரசராய் அரியணையில் அமர வைக்கக்கூடிய நிலைக்கு தேவன் உயர்த்தி மேன்மைப்படுத்தினார் even one point of time his own son chased him out of the kingdom the lord took him back and made him a king ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பெற்றெடுத்த சொந்த மகனே ராஜாவாய் இராதபடி தாவீதை துரத்தி விட்டபோது மறுபடியும் தேவன் அவரை கொண்டு வந்து சிங்காசனத்தில் அமர வைத்து அழகு பார்த்தாரே because even through his hard time he never limited the power of god ஏன் வாழ்க்கையில் சந்தித்த கடினமான சவாலான சிரம நேரத்திலும் கூட தேவனுடைய வல்லமை அவர் மட்டுப்படுத்தினதே இல்லை ups and downs in his life வாழ்க்கையில் பல ஏற்ற தாழ்வுகளை கண்டவர்தான் he never limited the power of the lord ஆனால் தேவ வல்லமை மட்டும் ஒருபோதும் அவர் மட்டுப்படுத்தினதே இல்லை today if you have decided இன்றைக்கு நீங்கள் தீர்மானித்திருப்பீர்களானால் that you will not limit the power of god தேவனுடைய வல்லமையை நான் மட்டுப்படுத்த மாட்டேன் என்று முடிவெடுத்திருந்தால் god wants to reveal his power over your life உங்கள் வாழ்க்கை மீது தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த தேவன் சித்தமாய் இருக்கிறார் are you ready to experience it இதை அனுபவமாக்கிக் கொள்வதற்கு நீங்கள் ஆயத்தமா okay what kind of sickness do you have என்ன வியாதி உங்களுக்கு இருக்கு you might be having a cancer புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் or you might be having a breathing trouble இல்லாவிட்டால் சுவாச கோளாறுல நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம் you might be struggling from thyroid தைராய்டில் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடும் you might be having problem with your nerve உங்களுடைய நரம்பு கோளாறுகளில் நீங்கள் சிக்கி கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கலாம் some of you could be struggling from your headache சிலர் தலைவலியினால் கூட கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கலாம் some of you are having problem with your heart ache சிலர் இருதய வலியிலே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் doctors would have said that you have to go through a lot of procedures to set yourself free உங்கள் இருதய வலியிலிருந்து நீங்கள் விடுதலையாக வேண்டும் என்றால் பலவிதமான சிகிச்சை முறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்கள் ஆலோசனை சொல்லி இருக்கலாம் some of your parents are weeping right now உங்களுடைய பெற்றோர்கள் சிலர் இப்பொழுது அழுது கொண்டிருக்கிறார்கள் because your child is having epilepsy உங்களுடைய பிள்ளைக்கு அந்த காக்கா வலிப்பு நோயினால் கஷ்டப்படும் நினைத்து பெற்றோர் கலங்குகிறீர்கள் and now you have stopped going out because you do not know where your child is going to fall down and foam in the mouth வெளியே போகிற பிள்ளை எந்த நேரம் எந்த இடத்திலே கீழே விழுந்து வாயில் நுரை தள்ளுமோ என்ற பயத்தில் வெளியே போகதே இப்பொழுது நிறுத்தி விட்டீர்கள் today the lord is about to reveal the limitless power of god over your child's life கட்டுக்கடங்காத தம்முடைய வல்லமையின் வீரியத்தை இன்றைக்கு கர்த்தர் உங்கள் பிள்ளையின் வாழ்க்கையிலே பிரவாகித்து வெளிப்படுத்த போகிறார் some of you are struggling from eye diabetes சிலர் அதிக சர்க்கரை நோயின் தாக்கத்தில் கஷ்டப்படுகிறீர்கள் some of you struggling from a high blood pressure அளவுக்கு அதிக உயர் இரத்த அழுத்தத்தில் சிலர் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் could be whatever sickness it அது என்ன வியாதியாக வேண்டுமானாலும் இருக்கட்டுமே nothing impossible for his name அவருடைய நாமத்தால் தீர்க்க முடியாததென்று ஒன்று இல்லவே இல்லை can I pray for you உங்களுக்காக நான் ஜெபிக்கலாமா are you ready to give the full access for his power தேவனுடைய வல்லமை பிரவாகிப்பதற்கு முழுவதுமாய் இடம் கொடுத்து அனுமதிக்க நீங்கள் தயாரா this is the most important moment of your life உங்கள் வாழ்க்கையின் அதி முக்கியமான ஒரு தருணம் இதுவே ஆகும் if possible kneel down wherever you are கூடுமானால் நீங்கள் எங்கிருந்தாலும் முழங்கால் படியிடுங்கள் or you can stand wherever you are இல்லாவிட்டால் எங்கிருந்தால் நீங்கள் நிற்கலாம் as an act of surrendering உங்களை அர்ப்பணிப்பதற்கு அடையாளமாக if you are sick on the bed don't worry about it just lean and whatever possible just surrender your heart to the lord right now படுக்கையில் நீங்கள் வியாதியாய் கிடப்பீர் என்று சொன்னால் கவலைப்படாமல் என்ன முடியுமோ உங்களை அர்ப்பணிப்பதற்கு அடையாளமாய் நீங்கள் செய்யுங்கள் just ask the lord to intervene and to experience his power right now kartave en vaalkaiyil thalaiyidum devallave naan anubavik arul mudiyum endru kelungal podum all that you have to do is just have this desire mudhalavathu ungalkkulla indha oru viruppam melongi irundhal mattum podum take away that unbelief indha viswasathai agatti podungal fill your heart with faith விசுவாசத்தால் உங்கள் இருதயத்தை பலமாய் நிரப்புங்கள் and believe that you are worshiping such a mighty and a powerful
marvelous God. மிகவும் வல்லமை நிறைந்த ஆச்சரியமான அதிசயமான மகத்துவமான தேவனை ஆராதித்து சேவிக்கிறீர்கள் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். God can split the Red Sea and put it like a heap. How much more God can do for each and every one of us. வலிமரித்த சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்து இரண்டு பக்கமும் ஒரு பெரிய தண்ணீர் குவியலாகவே அவரால் அடக்கி வைக்க முடியும் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையிலே எத்தனை அதிகமான எவ்வளவு அற்புதத்தையும் அவரால் செய்ய முடியும். Right now put your hands wherever you are sick. எங்கே வியாதி இருக்கிறதோ அங்கே இப்பொழுதே உங்கள் கைகளை வைத்துக் கொள்ளுங்கள். In the name of Jesus. இயேசுவின் நாமத்திலே I proclaim a healing. நான் ஒரு சுகத்தை பிரகடனம் பண்ணுகிறேன். Receive your healing. உங்கள் சுகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். I command every sickness to leave their body right now. இப்பொழுதே இவர்கள் சரீரத்தை விட்டு சகல நோய்களும் விலகும்படி கட்டளை இடுகிறேன். The sun sets you free, you're free indeed. தேவதிருக்குமார் உங்களை விடுதலை ஆக்கினார், நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். Every pain leave. எல்லா வலிகளும் நீங்கி போவதாக. Every sickness leave. எல்லா வியாதிகளும் மறைவதாக. I command a mighty healing power to flow in the name of Jesus. ஒரு வல்லமையான குணமாக்கும் வல்லமை இயேசுவின் நாமத்தில் இவருக்குள் பாயவதாக. Cancer be healed. புற்றுநோய்கள் சுகமடைவதாக. Pain leave. வலி வேதனைகள் நீங்குவதாக. Epilepsy leave. எல்லா வலிப்பு நோயும் மறைவதாக. Every brain TB leave. எல்லா மூளை TBயும் மறைவதாக. Every tuberculosis leave in the name of Jesus. எல்லா வகையான சயரோக நோய்களும் இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக. Diabetes come back to normal. நீரிழிவு நோயே இயல்பு நிலைக்கு திரும்பு. Blood pressure come back to normal. உயர் இரத்த அழுத்தம் சீராவதாக. Ulcer be healed. குடல் புண்கள் சுகமாவதாக. Lord, I pray for who are suffering from debts. I pray that you will set them free from all their financial problem. கடன் பார சுமையில் கஷ்டப்படுகிற யாவரும் எல்லாவிதமான பண கஷ்ட பொருளாதார பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகும்படி இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன். Help them to retrieve back all their properties are from the banks auction. வங்கிகளில் அடமான வைத்த எல்லா சொத்துக்களும் எந்தவிதமான ஏலத்துக்கும் போகாதபடிக்கு திரும்பவும் மீட்டுக் கொள்வதற்கு ஏதுவாய் உங்களுக்கு உதவி செய்வீராக. Those who are praying for a child. ஒரு குழந்தை பாக்கியத்துக்காய் ஜெபிக்கிறவர்களுக்கு. I pray that you will fill their womb with a blessing. ஒரு ஆசீர்வாத பாக்கியத்தால் கர்த்தர்வர்கள் கற்பத்தை நிரப்பும்படி ஜெபிக்கிறேன். Thank you that you are sending forth your limitless power. கட்டுக்கடங்காத உம்முடைய வல்லமையை நீர் பிரவாகிக்க அனுப்புகிறதற்காக நன்றி ராஜா. I see that you are touching sister Rebecca right now. இப்பொழுதும் சகோதரி ரெபேக்காளை கட்டு தொடுகிறதை பார்க்கிறேன். Thank you that you are setting her free right now. இப்பொழுதே அன்பு மகளை விடுதலை ஆக்கினதற்கு நன்றி ராஜா. Thank you that you are performing so many miracles. அநேக அற்புதங்களை ஆண்டவர் செய்து கொண்டிருக்கிறதற்கு நன்றி சொல்கிறோம். Help them to experience the limitless power of God over their life. கட்டுக்கடங்காத தேவனுடைய வல்லமையின் மேன்மையின் வீரியத்தை தங்கள் வாழ்க்கையில் அனுபவிப்பதற்கு உதவி செய்வீராக. Help us listen to great testimonies. மாபெரும் சாட்சிகளை கேட்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். For your glory. உம்முடைய மகிமைக்காக அமையட்டும். In the mighty name of Jesus Christ we pray. இயேசு கிறிஸ்துவானவரின் வல்லமையான திருநாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் பிதாவே. Amen. Amen. How many of you are able to experience a healing in your body right now? இந்த நேரத்தில் எத்தனை பேர் ஒரு அற்புத சுகத்தை உங்கள் சரீரத்திலே அனுபவித்தீர்கள்? How many of you felt the power of God moving in your body right now? எத்தனை பேர் இந்த நேரத்தில் தேவனுடைய வல்லமை உங்கள் சரீரத்துக்குள் அசைவாடினதை உணர்ந்தீர்கள்? Clap your hands and praise God. கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். See, never forget to write your testimony and your experience to us. உங்கள் அனுபவங்களையும் அற்புதத்தின் சாட்சியையும் உங்களுக்கு எழுத மறந்து விடாதீர்கள். You can see the email ID that is being displayed on the screen right now. திரையில் இப்பொழுது வருகிற அந்த மின்னஞ்சல் முகவரியை பார்க்கிறீர்கள் அல்லவா? Just feel free to write your testimony to us. பெற்றுக்கொண்ட ஆசீர்வாத அற்புத சாட்சியை நேரம் எடுத்து விடுதலையோடு எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். Whatever miracle that you have received. நீங்கள் பெற்றுக்கொண்ட அற்புதம் எதுவானாலும் பதிவு செய்யுங்கள். When you share the testimony, three things takes place. நீங்கள் உங்கள் சாட்சியை பகிர்ந்து கொள்ளும் பொழுது மூன்று காரியங்கள் நடக்கும். Number 1, the name of the Lord will be glorified. முதலாவது கர்த்தருடைய திருநாமம் மகிமைப்படும். Number 2, your miracle testimony will heal somebody. It means there'll be a chain miracle. இரண்டாவது, நீங்கள் பெற்றுக்கொண்ட அற்புத சுக சாட்சி தொடர்ந்து ஒரு தொடர் சங்கிலியான அற்புதம் போல் வேறொருவருக்கு சுகத்தை கொடுக்கும். Number 3, மூன்றாவதாக, your healing will be sealed upon your life. உங்கள் சுகம் உங்கள் வாழ்க்கையின் மேல் முத்திரிக்கப்பட்டு பேணி காக்கப்படும். So don't lose those three privileges. இந்த மூன்று சலாக்கியங்களையும் இழந்து விடாதீர்கள். I thank God for this great opportunity. இந்த மகத்தான வாய்ப்புக்காக தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். Until I meet you again in the next evangelistic prophetic conference, it is me, your brother Justin Samuel, signing off. அடுத்த சுவிசேஷ தீர்க்கதரிசன மாநாட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு சகோதரன் ஜஸ்டின் உடமிருந்து விடைபெறுகிறேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.